सिद्धि विनायक मूर्ति की जय। हर हर नमः पार्वती पतये, हर हर महादेव, नमः शिवगाम्ये जगदम्बिके। गोपिका जीवन स्मरणम्, गोविंद गोविंद, जानकी कांत स्मरणम्। जय जय राम राम, श्री सद्गुरुस्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नाद्रिहंत्री, महादंति वक्त्रापि पंचास्यमान्या, विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका, त्रिभुवने पुण्यात्मनामानने, सीहिमा शून्य कवित्ववर्षजननी, याः कापि कादम्बिनी, महारारति मनो विमोहन विधौ, काचित्तमः कन्दली, कामाक्ष्याः करुणा कटाक्षदघरी, कामायमे कल्पतां शारदा शारदां भोजवदना, वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानां आहालयं करुणालयं नमामि भगवत्पादशंकरं लोकशंकरं सदाशिवसमारंभां शंकराचार्यमध्यमां अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरंपरां। अपारकरुणासिंधुं ज्ञानदं शांतरूपिणं श्रीचंद्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्। यदीयाङ्घ्रिचिन्ता सुकूता च वाणी, यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं, तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं, मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं, विषयेभ्यः पराङ्मुखं, नौमि शास्त्रेषु निष्णातं, चन्द्रशेखरभारतीं, दोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना, हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं, पुस्तकं चापरेण भासा कुन्देन्दु शङ्खस्फटिकमणिनिभा, भासमाना असमाना सा मे वाग्देवतेयं, निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। तापिञ्चस्तबकद्विषे तनुभृतां दारिद्र्यमुद्राद्विषे, संसाराख्यतमोमुषे पुररिपोः वामाङ्कसीमाजुषे, कम्पातीरमुपेयुषे कवयतां जिह्वाकुटीं जग्मुषे, विश्वत्राणपुषे नमोस्तु सततं तस्मै परं ज्योतिषे। चन्द्रापीडां चतुरवदनां चञ्चलापाङ्गदीनां, कुन्दस्मेरां कुचभरणतां, कुन्तलोद्धूतभृङ्गां महाराराधेः, मदनशिखिनं मांसलं दीपयन्तीं, कामाक्षीं तां कविकुलगिरां, कल्पवल्लीम् उपासे। राहका चन्द्रसमानकान्तिवदना, नाकादिराजस्तुता मूकानाम् अपि कुर्वती, सुरधुनी नीकाशवाग्वैभवं श्रीकाञ्चीनगरी विहाररसिका, शोकापहन्त्री सतां येका पुण्यपरम्परा, पशुपतेः आहाकारिणी राजते, बाणेन पुष्पधनुषः परिकल्प्यमानत्राणेन भक्तमनसां, करुणाकरेण कोणेन कोमलदृशः तव कामकोटिशोणेन,
शोहोषयसि वे मम शोकसिन्धुं शरज्योत्स्ना शुद्धां शशियुतजटाजूटमकुटां वरत्रासत्राणस्फटिकघटिका पुस्तककरां सकृन्नत्वा नत्वा कथमिव सतां सन्निधदते मधुक्षीरद्राक्षा मधुरिमधुरीनाः फणितयः तनोतु क्षेमं नः तव वदनसौन्दर्यदघरीपरीवाहस्रोतःसरणिरिव सीमन्तसरणिः वहन्ती सिन्दूरं प्रबलकबरीभारतिमिरद्विषां बृन्दैः बन्दीकृतमिव नवीनार्ककिरणं योऽहन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयति अखिलशक्तिधरस्पधाम्ना अन्यांश्च हस्तचलनश्रवणत्वगाधीनि प्राहाणां नमो भगवते पुरुषाय तुभ्यं पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालये शमनिशं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। श्रीहरये नमः। शिवाभ्यां नमः। उमामहेश्वराभ्यां नमः। गुरुपवनपुरेशाय नमः। सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः। वाग्देव्यै नमः। ॐ हनुमते नमः। स्वस्त्यस्तु समस्तमङ्गलानि सन्तु, समस्तैश्वर्यप्राप्तिरस्तु। श्लोकैकदेशश्रवणपठनमात्रेण वक्तुश्च श्रोतॄणां धर्मादिनिखिलपुरुषार्थसिद्धिप्रदायां समस्तकलिकल्मषापनोतन पटुतरायां श्रीसौन्दर्यदहर्याम् अद्य वर्तमानकथाप्रसङ्गः पूर्वकथासङ्ग्रहश्च। श्रीहरये नमः। शिवाभ्यां नमः। वाग्देव्यै नमः। பரதேவதையான வாக்தேவியுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் அம்பாளுடைய காலில் இருக்கக்கூடிய நகங்கள், மன்மதனுக்கு 10 நகங்களும் 10 பானங்கள் ஆட்டமாக அமைஞ்சிருக்கு. அந்த அம்பரா தூணி ஆட்டமாக அம்பாளுடைய ஆடிசதை பாகம், ஜங்கான்னு சொல்லக்கூடிய ஆடிசத பாகமானது அமைஞ்சிருக்கு. அந்த நகங்கள் தேவர்கள்லாம் வந்து நமஸ்காரம் பண்ணுறபோது அவளுடைய மகுடங்கள்லாம் அம்பாளுடைய பாதத்தில் படுறபோது அந்த மகுடத்து மேலே அம்பாளுடைய கால் நகம்பட்டு ஷானையில் தீட்டினாப்புல ஆயிடுத்துன்னு அந்த ஸ்லோகத்தோட பராஜேதும் ருத்ரம்னு ஆரம்பம் அந்த ஸ்லோகம். நகாகிர சத்மானகா சுரமகூட்ட ஷானைக்கு நிஷிதாகான்னு முடியறது அந்த ஸ்லோகத்தோட. நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. இன்னைக்கு பாதாரவிந்தத்தை ஆரம்பிக்கணும். 7 ஸ்லோகமாக என்னமோ சொல்லியிருக்கார். பாதாரவிந்தத்துடைய பெருமையை நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது, நாம் ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டியது அம்பாளுடைய சரணம்தான். ஸ்ருதீனாம் மூர்த்தானஹா
ददति तवयौ शेखरतया ममहाप्येतौ मातः शिरसि दयया देहि चरणौ ययोः पाद्यं पातः पशुपतिजटाजूटतटिनी ययोर्लाक्षालक्ष्मीः அருணஹரிச்சூடாமணிருச்சிஹி. அம்மா, உன்னுடைய சரணம் இருக்கே, அந்த ரெண்டு திருவடியையும் யோகிதே இல்லாதவன் தான் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டா இயல்புக்கு விரோதமான ஒரு தன்மை எடுத்துக்காட்டும்னு கீழே சொல்லியிருக்கு. அபி விரோதே அப்படின்னு சாகித்யத்தை லட்சணம். முன்னாடி கட்டாட்சத்தை பற்றி சொல்கிறபோது ஸ்னபய கிருபயா மாமபி சிவே, என்னையும் உன் கட்டாட்சத்தார நினைக்கணும்னு கேட்டேன். இந்த ஸ்லோகத்தில் என்னுடைய சிரஸ்தையும் உன்னுடைய ரெண்டு பாதத்தையும் பதிச்சு அனுகிரகம் பண்ணம்மா. மமாப்பேதவு மாதா சிரசிதயா தேகி சரணு, தேகி இல்லை தேகி, நாலாவது தா தான், மூணாவது தா சொன்னாக்க கொடுக்கறதுன்னு அர்த்தம், தேகினா குடுன்னு அர்த்தம், நாலாவது தாவுக்கு வைக்கிறதுன்னு அர்த்தம். உன்னுடைய ரெண்டு திருவடியும் தூக்கி என்னுடைய யோகிதையே இல்லாத என் தலையதையும் பதிக்கணுமா. ஒரு பக்கத்தில் எனக்கு யோகிதை இல்லைங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்க்குற போது அந்த திருவடியுடைய பெருமையை பார்த்தா நினச்சி பார்க்க முடியாத பெருமையாக இருக்கு. இது எத்தனை ஏடி வச்சாலும் எட்டாது. ஒரு பக்கத்தில் எனக்கு யோகிதை இல்லாத தன்மை கீழே இருக்குது, இன்னொரு பக்கத்தில் அந்த திருவடியுடைய பெருமையானது எங்கேயோ சிகரத்துக்கும் மேலே இருக்குது. அது எப்படி இருக்குனாக்க ஸ்ருதீனாம் மூர்தானகா, வேதங்களுக்கு ஸ்ருதின்னு பேர். காதால் கேட்டு கேட்டு குருட்டேந்து கேட்டு சிஷ்யனும் அப்பாட்டேந்து கேட்டு பிள்ளையும் இப்படி அத்தியனம் பண்ணதுனாலேயே எழுதா கிழவியாக புஸ்தகங்களில் எழுதி வைக்காமல் காதால் கேட்டு வரதுனால ஸ்ருதின்னு பேர். அந்த வேதத்துக்கு சிரஸ் என்ன? ஸ்ருதி சிரஸ் இது மூர்தானா தலை, சிரஸ்னு அர்த்தம். ரெண்டு விதத்தில் தலை, அது வந்து ஒரு மனுஷனுடைய சரீரத்தில் தலைங்கிறது இட் இஸ் ஒன் எக்ஸ்ட்ரிமிட்டி. பாதத்திலேருந்து ஆரம்பித்தேன்னா தலை தான் முடிஞ்ச முடிவாக இருக்கு. அந்த மாதிரி வேதத்தில் முடிஞ்ச முடிவாக கடைசியில் வரக்கூடியது உபனிஷத்து. கடைசியில் வரத்துனாலையும் அதுக்கு வேதாந்தம்னு பேர். வேதத்துடைய அந்தத்தில் வரத்துனால, முடிவில் வரத்துனால. இன்னொரு விதத்துலையும் அது முடிஞ்ச முடிவாக இருக்குது. இதுக்கு மேலே இனிமேல் தெரிஞ்சிக்க வேண்டிய தத்துவம் வேறு ஒன்று இல்லைன்னு வேதத்தில் பெரும்பாலான பாகம் முழுக்க கர்மாவை சொல்லி, யாகத்தை பண்ணணும், யஜ்யத்தை பண்ணணும், இஷ்டியை பண்ணணும், அக்னியை ஆராதிக்கணும், இதெல்லாம் நிறைய கர்மாவை சொல்லி அந்த கர்மாவால் சுத்தமான மனசானது ஒருமுகப்பட்டிருக்கிறதுக்காக சில உபாசனைகளெல்லாம் வித்தியைகளெல்லாம் உபதேசம் பண்ணி மனசு சுத்தமும் ஆயிடுத்து ஒருமுகப்பட்டும் ஆயிடுத்து. இப்போ இனிமேல் தான் வேதாந்த தத்துவத்தை கிரகிக்கிறதுக்கு பக்குவம் இருக்குது அந்த மனசுக்குன்னு கடைசியில் சொல்லக்கூடியது தான் தட் இஸ் தி கல்மினேஷன் ஆஃப் வேதிக் தாட் உபனிஷத்தில் இருக்குது. அதனால் அதுக்கு வேதாந்தம், வேதத்துடைய தலைபாகம் அப்படின்னு பேர். இதில் பரமஸ்ரேயஸ்தானது அடங்கி இருக்கிறதுனாலேயே உபனிஷத் அப்படிங்கிற பதத்துக்கு உபனிஷந்தம் பரம் ஸ்ரேயா அஸ்மின் இது உபனிஷத்து. அதாவது உப சமீபேன்னு தாத்து கிட்டக்க இருக்கிறத காட்டும். கிட்டக்க இருக்கு, ஸ்ரேயஸுக்கு இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் ரொம்ப கிட்டக்க அந்த உபனிஷத்துலேயே செல்ஃப் கண்டெயின்டாக இருக்குது. அதனால் வேதத்துடைய தலைன்னு சொன்னாக்க உபனிஷத்னு அர்த்தம். ஸ்ருதீனா மூர்தானகா தததி தவயௌ சேகரதயா, அந்த உபனிஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய புஷ்ப மாட்டுமா அம்பாளுடைய சரணம் இருக்கான். கீழே வேற ஒரு கான்டெக்ஸ்ட்டை பார்த்தோம் சில நாள் முன்னாடி. வேதத்தை ஒரு தாயாராக வேத மாதாவாக நினைச்சோம்னா அந்த வேத மாதாவுடைய தலையில் இருக்கக்கூடிய நெத்தி மகுடு இருக்கே, அந்த மகுட்டில் சிந்தூரம் தெரிச்சிருக்கா, அந்த சிந்தூரம் என்னென்னா அம்பாளுடைய பாத தூளி தான் அந்த சிந்தூரம். ஸ்ருதி சீமந்த சிந்தூரீகத பாதாப்ஜ தூலிகாயை நமஹா. நான் அதை சொல்கிற போது கொஞ்சம் மாற்றி சொல்லிவிட்டேன். இஃப் யூ வாண்ட் டு பி வெரி ப்ரிசைஸ் இன் த டிரான்ஸ்லேஷன், அம்பாளுடைய பாதத்துடைய
வேத மாதா நெற்றியில் தரிக்கக்கூடிய நெற்றி மகிழ தரிக்கக்கூடிய சிந்தூரமாக வச்சுருக்காள்னு அர்த்தம். ஸ்ருதி சீமந்த சிந்தூரி கிருதபாதாப்த துலிகாயே மா. அதனால் உபனிஷத்துகளுக்கும் மேலருக்கு ஸ்ருதீனாம் மூர்தானகா தததி தவயோ சேகரதயா. அதாவது வேதத்தை ஒரு தாயாராக சொல்கிறோம், வேத மாதான்னு சொல்கிறோம். அப்போ ஸ்திரீகள் தலையில் புஷ்பம் சூட்டி பாடணும், தலைக்கு மேலே சூட்டிக்கக்கூடிய புஷ்பமாக வேதத்துக்கு சிரஸாக உபனிஷத்து இருக்குது. அந்த உபனிஷத்துக்கும் மேலே தலையில் சூட்டிக்கக்கூடிய புஷ்பமாட்டமாக அம்பாளுடைய பாதம் இருக்குது. இதை இன்னொரு விதமாக தெரிஞ்சுக்கணும்னாக்க, அம்பாளுடைய சரணமானது ரொம்ப செவந்திருக்கு. இதை நீலகிரி சிவாஜி ஏன் செவந்திருக்குன்னு ஒரு காரணத்தை ஆனந்த சாகர ஸ்தவத்தில் சொல்கிறேன். ரொம்ப செவந்திருக்கு அம்பாளுடைய பாதம். ராகான்னு சொன்னால் ராகாகாங்கிற பதத்துலேருந்தா ரத்தம், ரத்தம்தான் தமிழில் ரத்தமாக வந்துட்டு செந்தமிழில் அதுக்கு குருதின்னு பேர். கீழே ஒரு நாள் அதை பற்றி சொன்னேன். குருதி புனல் அப்படின்னா கம்பர் செந்துவர். ரத்தம் செவப்பாக இருக்கு, செக்கச்சவேர்னு இருக்கக்கூடிய பாதம் கொஞ்சம் ஏதாவது ஒரு கூர்மையாக இருக்கக்கூடிய ஒரு வஸ்து அந்த உள்ளங்காலில் பட்டு கொடுத்துனா இன்னும் குபீர்னு சிவந்து போயிடுமோனோ. டார்க் கம்ப்ளென்ஷனாக இருக்கக்கூடிய சரீரத்தில் அதோட தெரியாது. ஃபேர் கம்ப்ளென்ஷனாக இருக்கக்கூடிய பாடியில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம மாற்று எழுத்தாப்பில் ஒரு கோவில், அங்கே சுவாமி தரிசனம் பண்ணோம். எழுத்தாப்பில் இருக்கக்கூடிய கோவில் தானே, செருப்பு போட்டுக்க வேண்டாம். அப்புறம் செருப்பை பற்றியே கவலைப்பட்டு இருக்கணும், யாராவது போட்டுன்னு போயிட்டானா என்ன பண்ணுறது, கவலைப்பட்டு இருக்கணும், வருங்காலோடு போகலான்னு கிடைக்கிறேன். இவ்வாறுக்கு எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய ரோடை அப்போ தான் ரீலே பண்ணிட்டுருக்கான். எல்லாத்தையும் தோண்டி விட்டு கிரேவல் ஏதோ போட்டிருக்கான். அந்த கிரேவல் மேலே காற்றால் ஒரு 11 மணி இருக்கும், உச்சிகால தீபாராதனைக்குள்ளே போய் சுவாமி தரிசனம் பண்ணணும்னு இவர் கிளம்பி போயிருக்கேன். இவர்னு சொல்கிறத விட இந்த அம்மா கிளம்பி போயிருக்கா. ஏன்னா ஸ்திரீகளுடைய பாதம் இன்னும் மிருதுவாக இருக்கும். அந்த மிருதுவாக இருக்கக்கூடிய பாதமானது இந்த கிரேவல் மேலே பட்ட உடனே என்ன ஆகுது, குபீர்னு செவந்து போயிடுறதோ. கிரேவல் எல்லாத்தையும் விட இன்னும் ரொம்ப கூர்மையாக இருக்குது. வேத மாதாவை நீங்கள் ஒரு பிரமிட் ஆட்டமாக கல்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா, அட் தி பாட்டம் ஆஃப் த பிரமிட் கர்மகாண்டம், நடுவில் உபாசனா காண்டம். இந்த உபாசனை அப்படின்னு வேதத்தில் சொல்கிறது தான் நாம் புராணங்களில் பக்தின்னு சொல்கிறோம். பலவிதமான வித்தியைகள், மது வித்தியை, தகர வித்தியை, இந்த மாதிரி வித்தியைகள்லாம் உபாசனா காண்டத்தை சேர்ந்தது. அதுக்கு மேலே ஞான காண்டம், தி அபெக்ஸ் ஆஃப் தி பிரமிட். அந்த ஞான காண்டத்துலேயும் சிகரமாக இருக்கக்கூடியது உபனிஷத்து. அந்த உபனிஷத்துகளுக்கு தி ரெப்ரசன்ட் தி அப்பர் டிப் ஆஃப் தி பிரமிட். அதில் இருக்கக்கூடிய கூர்மையான பாயிண்ட் தான் உபனிஷத்துகளில் இருக்கக்கூடிய மகா வாக்கியங்கள். மகா வாக்கியம்னா ஜீவன் வேதி இல்லை, பிரம்மம் வேதி இல்லைன்னு நேரடியாக டைரக்டாக ஜீவனுக்கும் பிரம்மத்துக்கும் வித்தியாசம் இல்லாத அபேதத்தை உபதேசம் பண்ணக்கூடிய வாக்கியங்கள் தான் மகா வாக்கியங்கள்னு பேர். அதுக்கும் மேலருக்கு அம்பாளுடைய பாதம். அந்த மகா வாக்கியங்கள் கூட ஜாடமாடையாக தான் பேச முடியும். இதுதான் அம்பாளுடைய பாதம்னு டைரக்டாக பிடிச்சு கையில் கொடுக்க முடியலை. அதனால் அந்த மகா வாக்கியங்களுக்கும் அப்பாற்பட்டதாக முருகனை பற்றி சொல்கிற போது அப்படிதான் சொன்னேன். மகா வாக்கிய கூடம் அப்படின்னு ஆச்சாரியால் சுப்பிரமணிய புஜங்கத்தில் சொன்னேன். ரொம்ப கூர்மையாக இருக்கக்கூடிய வேதாந்த வாக்கியங்களுக்கு மேலே அம்பாளுடைய பாதம் இருக்கிறதுனால அது ரொம்ப செவந்து பிடித்து ரொம்ப மிருதுவாக இருந்து விட்டால் த சாஃப்ட் ஆஃப் த ஸ்கின், த குவிக்கர் வில் பி தி ரெட்டனிங் ஆஃப் த ஸ்கின் இல்லையா. அம்பாளுடைய பாதம் ரொம்ப மிருதுவாக இருக்குது. க்ஷீராந்தியை கடைகிற பொழுது ஏற்பட்ட வெண்ணையை விட இன்னும் மிருதுவாக இருக்கக்கூடிய அந்த சரணத்தை நான் ஸ்மரணம் பண்ணுறேம்மா. பஷாணதோபி கடினே சிரசி ஸ்ருதீனாம் பிராய பரிபிரமவசாத் இவ பாடலாபம் அம்பஸ்மரேயம் அமிர்தார்ந்தவமாதலப்த ஐயங்கவீன சுகுமாரமிதம் பதந்தே. அப்படி ரொம்ப செவந்து பேருக்கு சுப்பிரமணிய புஜங்கத்தை சொல்கிறபோது அத்தியந்த சோனே ரொம்ப செவந்திருக்கு. ரணத்தம்சகே மஞ்சுடே அத்தியந்த சோனே மனோகாரி லாவண்ய பியூஷபூர்ணே
மனஷட்பதோ மே பவக்லேஷ தப்தா சதா மோததாம் ஸ்கந்ததே பாத பத்மே. இப்படி சிவந்திருக்கு வேதங்களுடைய சிரஸா இருக்கக்கூடிய உபனிஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய புஷ்பமாட்டமா அம்பாளுடைய பாதம் இருக்கு. ஸ்ருதீனாம் மூர்தானஹ. இதுதான் பட்டத்திரியும் சொன்னார், குருவாயூரப்பனுடைய திருப்படியானது ரொம்ப சிவந்திருக்கு. ஏழாவது தசகம் கடைசி ஸ்லோகம், ஆதாம் ரே சரணே வினம்ரமததம் ஹஸ்தே நஹஸ்தே ஸ்பிருஷன்னு போதஸ்தே பவிதா ந சர்க்க விதிபிகி பந்தோபி சஞ்சாயதே இத்யாபாஷ்யகிரம் பிரதோஷ்ய நிதராம் தச்சித்தகூடஸ்வயம் சிருஷ்டௌதம் சமுதைதய ச பகவன் உல்லாசய உல்லாகதாம். அப்படி சிவந்திருக்கான். ஏற்கனவே சிவந்திருக்கக்கூடிய சரணம் வேதத்துக்கும் மேல உபனிஷத்துக்கும் மேல, உபனிஷத்துக்கு கூட எட்டி பிடிக்க முடியாத சரணம். ஏன்னா வேதம் முழுக்க சப்த ரூபமா இருக்கு. சப்த பிரம்மம்னே பேரு வேதத்துக்கு. இந்த சப்தம்னா வாக்கால் தானே பேசி ஆகணும். அந்த வாக்கால எட்டி பிடிக்க முடியல பிரம்மத்தைன்னு வேதமே சொல்லி கொடுத்து. அந்த சப்தத்தை மனசால நினைக்கலாமோனா மனசாலையும் எட்டி பிடிக்க முடியாது. வாக்கு திரும்பி வந்துடுது, மனசு திரும்பி வந்துடுது. யதோ வாச்சோ நிவர்த்தந்தே ஆனந்தம் பிரம்மணோ வித்வான் நபிபேதி கதாச்சனேதி. இப்படி தைத்திரி உபநிஷத் சொல்றது. அதோடு கூட இந்த சரணத்துக்கு என்ன பெருமை, வேதத்துடைய சிரஸா இருக்கக்கூடிய உபனிஷத்துக்கும் மேல இருக்குன்னு ஒரு பெருமை. இந்த சரணத்தை அலம்பணம்னா கால அலம்பணம்னா சாதாரணமா ஒரு சும்பு சரணம் எடுத்துருக்கு கால அலம்பிடலாம். அம்பாளுடைய சரணத்துக்கு காலம்பக்கூடிய தீர்த்தம் என்னன்னாக்க சாட்சாத் கங்காதேவி. கங்கையை தலையில தூக்கி வச்சு விட்டார் சுவாமின்னு அவளுக்கு ரொம்ப ரோஷம் வந்துடுச்சுன்னு கீழே ஒரு ஸ்லோகம் பார்த்தோம். 51வது ஸ்லோகம் சிவேசங்காரார்த்ரா அப்படிங்கிற ஸ்லோகத்தை சரோஷா கங்காயாம்னு வந்து தோணும். இந்த கங்கையை தூக்கி தலையில வச்சு விட்டாரே சுவாமின்னு கொஞ்சம் கோபம் அம்பாளுக்கு. அம்மா கோபப்படாத, எந்த கங்கையை தலையில வச்சுட்டேங்கிறதுனாலும் உனக்கு கோபமோ அந்த கங்கை உன் காலில் வந்து விழும்படியா வந்து வச்சுடுறேன், கங்கா ஜலத்தால உன காலை அலம்பி விடுறேன்னு சுவாமி செய்யல. இது இன்னொரு விதமாக கூட எடுத்துக்கலாம். அதாவது பிரணய கலகம் பார்வதி பரமேஸ்வராளுக்குள்ள, அதை பற்றி பின்னாடி ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்க. அந்த பிரணய கலகத்தில் அம்பாளை சமாதானம் பண்ணுறதுக்காக தலை குனிகிற பொழுது பரமேஸ்வருடைய ஜடாகலாபத்தில் இருக்கக்கூடிய கங்கை அப்படியே அம்பாளுடைய பாதத்தில் வந்து விழுந்துட்டான். அம்பாளுக்கு இந்த பிரணய கலகமெல்லாம் மறந்து போயிடுச்சு. ஏன்னா தலையில பரமேஸ்வருடைய தலையில தரிச்சிருக்கக்கூடிய கங்கை நம்ம காலில் வந்து விழுந்துட்டாரே, அதில் உச்சி குளிர்ந்து போயிடுச்சு. உச்சியில் இருக்கக்கூடிய கங்கை காலில் வந்த உடனே அம்பாளுக்கு உச்சி குளிர்ந்து போயிடுச்சு. இன்னொரு விதமாக கூட எடுத்துக்கலாம். பரமேஸ்வரனா காமேஸ்வரனா காமேஸ்வரியுடைய நாயகனாக அம்பாளுடைய பர்த்தாவா பார்க்கக்கூடிய திருஷ்டி கோணம் இல்லை. இப்போ சொல்ல போகிற விஷயம் சம்ஹாரமூர்த்தியாக ருத்ரனாக இருக்க, சம்ஹாரிணி ருத்ர ரூபான்னு சொல்லித்தோனும் சஸ்தாமம். இந்த அஞ்சு தொழில் பண்ணுறவாளும் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோதானம் அனுகிரகம்னு அஞ்சு காரியங்கள், அதை பற்றிலாம் ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த அஞ்சு காரியம் பண்ணக்கூடியவர்களும் அவளுடைய மகாராணியாக இருக்கக்கூடிய அம்பாளுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு, அதுவும் உத்தரவு வந்து ரிட்டன் டைரக்டிவ் இல்லை, ரிட்டன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லை, புருவ நெரிசலால் அம்பாளுடைய மனசை புரிஞ்சுண்டு இங்கிதம் தெரிஞ்சுட்டு ப்ரோஆக்டிவாக செய்யக்கூடிய காரியங்கள் தான் இந்த அஞ்சு தொழிலும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரியம், ருத்ரனுக்கு இருக்கக்கூடிய காரியம் சம்ஹாரம். இந்த அஞ்சு பேரும் தே ஆர் ஃபங்க்ஷனரிஸ் அண்டர் த குவீன் மெஜஸ்டி கால் அம்பாள். மகாராணியாக இருக்கக்கூடிய அம்பாளுக்கு ஃபங்க்ஷனரிஸாக இருக்கிறதுனால அப்போ அந்த சமயத்தில் சதி பதின்னு பார்க்கக்கூடாது, அந்த சமயத்தில் ஃபங்க்ஷனரி. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், மாடர்ன் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். தம்பதிகள் ரெண்டு பேரும் பேங்க்கில் வேலை. அந்த அம்மா அவருக்கு முன்னாடியே சேர்ந்துருக்கா, சீனியராக இருக்கா பொசிஷனில்.
சாதாரணமாக அப்படி தம்பதிகள் ரெண்டு பேரையும் ஒரே பிரான்ச்சில் வைக்க மாட்டாள். அதுவும் போஸ்டிங் ஆர்டர் வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஃபார் அ ஸ்மால் டெம்பரரி பீரியட் ஆஃப் டைம் ரெண்டு பேரும் ஒரே பிரான்ச்சில் இருக்கா. அந்த பிரான்ச்சுக்கு இன்சார்ஜாக இருக்கா இந்த அம்மா. அவள் கீழே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸில் ஒத்தராக இருக்கார் புருஷன். அங்கே பத்னி தானே சொல்லி இவர் போய் உத்தரவு பண்ண முடியுமோ? அந்த அம்மா டிசிஷன் எடுத்தால் அதுக்கு அனுகூலமாக தான் போய் ஆகணும் அவர். ஏன்னா அங்கே தேர் தி ரிலேஷன்ஷிப் இஸ் அ ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப் பிட்வீன் டூ அஃபீஷியல்ஸ் ஆஃப் த சேம் பேங்க் ஒர்க்கிங் இன் த சேம் பிரான்ச். அங்கே வந்து பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வரப்பார். அந்த மாதிரி இங்கே பரமேஸ்வரன் ருத்ரனாக சம்ஹாரமூர்த்தியாக இருக்க, அதனால் இவள் அஞ்சு காரியங்களும் பண்ணக்கூடியவா. அம்பாளுடைய சரணத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணுவார். ததா ததாகி பாதோத்வகன மணிபீட்டஸ்ய நிகட்டே ஸ்திதா கேதே சஸ்வன் முகுரித கரோத்தம்ச முகுட்டாக திரையாணாம் தேவானாங்கிற ஸ்லோகத்தில் உத்தரார்த்தத்தை ஏற்கனவே பார்த்தது தான். கூப்பின் கையோடு அப்படி தலை குனிஞ்சு நிற்கிறாள் அம்பாள்கிட்ட. தலை குனிஞ்சு நிற்கிற போது என்ன ஆயிடுச்சு, நமஸ்காரம் பண்ணுற போது தலையில் இருக்கக்கூடிய கங்கை அம்பாளுடைய பாதத்தில் வந்து விழுந்துட்டாள். ஏயோ பாத்யம் பாதா பசுபதி ஜட்டாஜூட்டி. ஒரு சந்தேகம் வரும், பகீரதனுக்காக தலையில கங்கையை தேக்கின்று பூலோகத்தை ஓடும்படியாக விட்டுட்டாரே சுவாமி. அப்போ கங்கை ஓடி வந்துட்டாள்னா மறுபடியும் கங்காதரன் சுவாமி சொல்கிறது நியாயமா? இதை ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ணிக்கணும். கங்கையை தரிச்சவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணால் சம்டைம் இன் தி பாஸ்ட் கங்கையை தாங்கியிருக்க, அதனால கங்காதரர். அது வந்து ரொம்ப கிளியர் கட்டாக போயிடுறது, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அப்படி அர்த்தம் பண்ணால் ஆனால் கங்கையை தாங்கி கொண்டிருக்கக்கூடியவர் அத்யாபி கங்காம் தரதீதி கங்காதரா, இப்பவும் கங்கையை தாங்கின்னு இருக்கக்கூடியவர். அதனால் ஏற்கனவே பகீரத்துக்காக ரிலீஸ் பண்ணிட்டாரு பூலோகத்துக்குனாக்க, அது கங்கையில் ஏழு பிரவாகங்கள் பிரிஞ்சு வந்ததுன்னு இருக்குது ஸ்ரீமத் ராமாயணத்தில் கங்காவதரணம் சொல்லும்போது அப்படி சொல்கிறாய். ஆனால் பரமேஸ்வருடைய சிரஸில் மிச்சம் இல்லைன்னு சொல்லலையே. அதனால் ஒரு போர்ஷன் பூலோகத்துக்கு வந்திருக்கு, ஒரு போர்ஷன் தங்கியிருக்கு சிரஸில். அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். மூணாவது விதமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். பரமேஸ்வரன் நினைச்சார்னா அந்த கங்கை பூலோகத்துலேயும் ஓடி தேவலோகத்துலேயும் ஓடி பாதாள லோகத்துலேயும் ஓடி மூணு உலகங்கள்லேயும் ஓடக்கூடிய கங்கை பரமேஸ்வருடைய சிரஸ்லேயும் பர்மனெண்ட்டாக எப்போதும் இருக்கும்படியாக பரமேஸ்வரன் நினைச்சார்னா சங்கல்ப மாத்திரத்தில் சித்திச்சிருப்பது. அதனால் தலையில் இருக்கக்கூடிய கங்கை இவர் நமஸ்காரம் பண்ணுற போது அம்பாளுடைய பாதத்தில் வந்து விழருது. அப்போ என்ன எடுத்து, கங்கையால் ஏற்பட்ட வேகங்கள்லாம் சமணமாயிடுச்சு அம்பாளுக்கு, சாந்தமாயிட்டேன். எந்த கங்கை நம்ம விட வசத்தியாக போயிட்டாரோ சுவாமிக்குன்னு சந்தேகப்பட்டு கொஞ்சம் கோபம் வந்ததோன்னு கங்கை மேலே தலையை தூக்கி வச்சுட்டு இருக்காருன்னு அந்த கங்கை இப்போ அம்பாளுடைய பாதத்தில் வந்து விழுந்துட்டேன். அப்படி காலை வம்பக்கூடிய தீர்த்தமாக இருக்க. சாதாரணமாக ஒரு சும்புஜலம் போருமே, ஒரு நதி முழுக்க எதுக்காக அப்படின்னாக்க, இவள் விராட் சுரூபினியாக உலகம் முழுக்க வியாபிச்சு இருக்கக்கூடிய சுரூபினியாக இருக்க, இவளுடைய பாதம் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும். அது மாத்திரம் இல்லை, பாதத்திலேருந்து ஒரு தூளிலேருந்து ஒரு உலகமே சிருஷ்டியாக இருக்குன்னா அந்த பாதம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த பிரம்மாண்டமான பாதத்தை கழுவுறதுக்கு அதை பாத பிரக்ஷாலனம் பண்ணுறதுக்கு, பாத பிரக்ஷாலனம் தான் சம்ஸ்கிருத்தில் யூஸ் பண்ணக்கூடிய பதம், பாத பிரக்ஷாலனம் பண்ணுறதுக்கு கங்கை முழுக்க தேவையாக இருக்குது. ஏ பாத்யம் பாதகா, ரொம்ப அழகு அந்த பாதகான்னு சொன்னால் ஜலம்னு அர்த்தம். ரெண்டாவது த பாதகானா கீழே வீழ்ச்சின்னு அர்த்தம். முதல் தாவா சொல்லிவிட்டா வீழ்ச்சி. இவ என்ன எடுத்து பாதகான்னு சொல்லக்கூடிய ஜலமாக இருக்கக்கூடிய கங்கை மேலே தேவலோகத்திலேருந்து பரமேஸ்வரன் தலையில் வந்து விழுந்தாள். பாதகா பாதகா பததி, அப்புறம் மறுபடியும் பூலோகத்தில் வந்து கீழே விழுந்தாள். ஆனால் விழுந்ததை சொல்லலை, அவள் விழுந்தது எதுக்காக, நாம் விழுந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாரையும் உத்தாரணம் பண்ணுறதுக்காக அவள் விழுந்திருக்கா. பதங்கிற தாத்துவுக்கு டு ஃபால்னு அர்த்தம். அதில் என்னான் பதிதன்கிற வார்த்தை, ஒன் ஹாஸ் ஃபாலன் ஃப்ரம் இஸ் நார்மல் ஸ்டேட், ஒன் ஹாஸ் ஃபாலன் மாரலி எதிக்கதி, கேரக்டரில் ஒருத்தன் கீழே விழுந்துட்டான், ஏதோ தப்பு பண்ணிவிட்டான், அவனுக்கு பதிதன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி எது கீழே விழும்படியாக செய்யுமோ அந்த பாபத்தை தான் பாதகம்னு சொல்கிறோம். அதே ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடியது மகாபாதகம், பஞ்சமகாபாதகங்கள்னு சொல்கிறோம்.
நாமெல்லாம் கீழே விழுந்திருக்கோம். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ தப்பு பண்ணி பாபத்தை பண்ணி கீழே விழுந்திருக்கக்கூடிய நம்ம மேலே ஒசத்துறதுக்காக அவ கீழே விழறா. அவ கீழே விழுற போது விழக்கூடிய வீழ்ச்சிக்கு பாதகான்னு பேர். ஆனால் அந்த ஜலத்துக்கு பாதகா, ஏயோ பாத்தியம் பாதகா. பாதம்னா கால்னு ஒரு அர்த்தமானோ, பாதம்னாலும் அதே அர்த்தம் உண்டு. அதனால காலலம்ப கூடி தீர்த்தத்துக்கு பாத்தியம்னு பேர். பாதயோகோ பாத்தியம் சமர்ப்பயாமி, பூஜையில் சமர்ப்பணம் பண்ணுற போதும் காலலம்பத்துக்காக ஜலம் கொடுக்கணும் சுவாமிக்கு. ஏயோ பாத்தியம் பாதகா பசுபதி ஜட்டா ஜூட்ட தட்டினி. பசுபதியாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய ஜட்டை தான் அந்த கங்கைக்கு கரையாட்டமாக இருக்கான். தட்டம்ங்கிறது கரை. இது வந்து மேன்மேட் பவுண்ட்ரி இல்லை, காட்மேட் பவுண்ட்ரின்னு சொல்கிறோம். மேன்மேட் பவுண்ட்ரியாக ஒரு நதியானது ரொம்ப ஏதோ ஒரு கிராமத்தில் போய் ரொம்ப உள்ளே வந்துடுச்சு, உள்ளே வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அணைக்கட்டாட்டமாக ஏதோ கட்டி விட்டுடலாம். ஒரு மேன்மேட் பார்டரை கிரியேட் பண்ணலாம். பெரும்பாலும் நதிகளுக்கு நேச்சுரலாக பார்டர்ஸ் இருக்கும். அது எப்படி வருதோ அந்த வழியை விட்டுட்டா ரெண்டு பக்கத்துலேயும் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு நீர் வளம் கொடுக்கறது இயற்கையாக இருக்கக்கூடிய பவுண்ட்ரி தான் நதிகளுக்கு. இதுவும் இயற்கை தான் ஒரு விதத்தில். என்ன செயற்கைனா மேன்மேடு. பரமேஸ்வரனுடைய தலையில் இருக்கக்கூடிய ஜட்டை மேன்மேடு இல்லையே, அது பரமேஸ்வரனுக்கு இயற்கையாக இருக்கக்கூடியது தானே. இந்த இயற்கையாக இருக்கக்கூடிய ஜட்டையே எல்லா பக்கத்துலேயும் அந்த நதியுடைய கான்டூர்ஸ் என்ன, நதியுடைய பார்டர் என்னன்னு தீர்மானம் பண்ண மாதிரி இருக்கு. ஏயோ பாத்தியம் பாத்தகா பசுபதி ஜட்டா ஜூட்ட தட்டினி. நேராக டிரான்ஸ்லேட் பண்ணால் பசுபதியாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய ஜட்டைய சட்டமாக தன்னுடைய கரையாக கொண்டிருக்கக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். அந்த கங்கை தான் அம்பாளுடைய காலம்ப தீர்த்தமாக இருக்கலாம். ஏயோ பாத்தியம் பாத்தகா பசுபதி ஜட்டா ஜூட்ட தட்டினி. ஏயோர் லாட்சாலட்சுமிஹி அருணஹரி சூடாமணி ருச்சிகி. நல்ல சுமங்கலிகளுக்கு மருதாணி இருக்கிறது ஒரு பெரிய சௌபாகிய லட்சம். அந்த மருதாணி அரக்கா பண்ணி விடுறதும், கையையோ காதையோ எங்கே எட்டுக்கிறோமோ அங்கே அரக்கா பண்ணி விடுறது. இந்த அரக்குக்கு லாக்ஷான்னு பேர். லாக்கர்னு சொல்கிறோம் பாருங்கோ இங்கிலீஷில், அது எங்கேருந்து வந்திருக்குனாக்க சம்ஸ்கிருத லாக்ஷாலேருந்து வந்திருக்கு. லாக்ஷாங்கிறது தான் அரக்கு. அதனால் அரக்கா பண்ணக்கூடிய மருதாணிக்கும் லாக்ஷான்னு பேர். எவர் லாக்ஷாலட்சுமிஹி. சாதாரணமாக ட்ரெடிஷனலாக இருக்கக்கூடிய மருதாணி பார்த்தீங்கன்னா மருதாணி செடியிலேருந்து இலையை பறித்து அதை அம்மியில் அரைச்சி அந்த பேஸ்டாக கிரவுண்ட் பண்ண அந்த மருதாணியை கையில் காலெல்லாம் இட்டுப்பா. ராத்திரி படுத்துக்கிறதுக்கு முன்னாடி எல்லா காரியங்களும் முடிஞ்சப்பறம் இட்டுப்பா. காலத்தால் ஏந்த உடனே அதை அலம்பிட்டா சக்கச்சவையு சிவந்துருக்கும். இப்போ தான் அந்த மருதாணிக்கு என்னமோ மருதாணின்னு சொல்கிறது இல்லை, இப்போதான் மேந்தின்னு சொல்கிறாத. அது ஒரு நார்த் இண்டியன் வேலை இருக்குது. மேந்தி கோன் அப்படின்னு சொல்லி அதில் என்னெல்லாமோ டிசைன் எல்லாம் போடுறேன். பழைய காலத்தில் பிளெயினாக உள்ளங்கையில் அப்படியே ஒரு ரவுண்டு போட்ட மாதிரி, இந்த விரல்களுக்கெல்லாம் குல்லா போட்ட மாதிரி இப்படி தான் இட்டுப்பான். இந்த அம்பாளுக்கு காலில் இட்டு விட்டுருக்கக்கூடிய மருதாணி எதுனாக்க, மருதாணி செடியிலேருந்து எதைய பறித்து அரைச்சி பேஸ்ட் தயார் பண்ணி அப்படி இட்டு விட்ட மருதாணி இல்லை, அருணகரி சூடாமணி ருச்சிகி. நாராயணன் என்ன பண்ணார், க்ஷீராப்தி மதன காலத்தில் க்ஷீராப்தியை கடைகிற பொழுது கௌஸ்துபம் என்ற ரத்னம் வந்தது. அது வந்து சேப்புக்கல், சிகச்சவேர்னு இருக்கும். சேப்புக்கல்ல ரொம்ப வசத்தியான கல் தான் இந்த கௌஸ்துபம். அந்த சேப்புக்கல் தனக்கு இருக்கட்டும்னு கௌஸ்துபாக்கியமபூத் ரத்னம் பத்மராகோ மகோததேகே தஸ்மின் ஹரி ஸ்பிருகாஞ்சக்ரே பக்ஷோலங்கரணே மனௌ அப்படின்னு பாகவதத்தில் இருக்கு. அந்த கல் தனக்கு இருக்கட்டும்னு எடுத்துன்னு விட்டேன். சாதாரணமாக ஒரு ரத்னம் இருந்தால் அது இது மாதிரி ஏதாவது செயினில் கட்டி தானே தரிக்கணும். ரத்னத்தை அப்படியே தரிக்க முடியாது. இட் ஹஸ் டு பி செட் வித் இன் எ நெக்லஸ் இல்லையா. அந்த மாதிரி தரிச்சுருந்துருக்கார். வக்ஷோலங்கரணே மனவும் தான் இருக்குது பாகவதத்தில். வக்ஷஸ்தலங்கிறது இது மார்பு. அந்த மார்புக்கு அலங்காரமாக அப்படி ஒரு செயின் போட்டுண்டா சாதாரணமாக அந்த லென்த்து இருந்து கொடுத்தனாக்க பின்னாடி கிளாஸ்பை ஃபேஷன் பண்ண வேண்டிய அன்ஃபேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. செயினோடு அப்படியே தலையை சுற்றி மேலே எடுத்து விடலாம், மறுபடியும் தரிச்சு விடலாம். ஆனால் லாங்காக இருந்துவிட்டா செயின்னு பேர்.
கழுத்தோட ஒட்டினாப்புல இருந்தா நெக்லஸ்னு பேர். நெக்னா கழுத்து தானே, நெக்கோட ஒட்டி இருக்கிறது தான் நெக்லஸ். நெக்லஸ்னு இது மட்டும் தொங்கிட்டு இருக்கக்கூடாது, நெக்லஸ்னால கழுத்தோட ஒட்டினாப்புல இருக்கணும். நானா என்ன பண்ணிருக்காரு, ஒரு சங்கரியில கோத்து போத்துட்டு இருக்காரு போல் இருக்கு இந்த கௌஸ்துப ரத்னத்தை. அந்த கௌஸ்துபம் கலசோபி கௌஸ்துபம்னு இருக்கு பாகவத்தையும் ரெண்டு விதமா சொல்ற. வக்ஷோலங்கரணே மனு அப்படின்னு அஷ்டமஸ்கந்தத்தை இருக்கு, வக்ஷஸ்தலத்துக்கு இந்த மார்பு பாகத்துக்கு அலங்காரமா இருக்கு. அதே கலசோபி கௌஸ்துபம் கிருஷ்ணாவதாரம் பண்ற பொழுது கலம்னா கண்டம், இந்த கழுத்துக்கு அலங்காரமா கௌஸ்துபத்தை தரிச்சுண்டு அவதாரம் பண்ணார் கிருஷ்ணன் அப்படின்னு இருக்கு. இது ரெண்டையும் எப்படி, ஹவு டு யூ ரிகன்சைல் இட் அப்படின்னாக்க, அவர் ஸ்திரீகள் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு விதமாக ஆபரணம் தரிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அது கொஞ்சம் வசதியாக இருந்துட்டா நிறைய ஆபரணங்கள் இருக்கு, ஒரே மாதிரி இருந்தால் போரிங்காக இருக்கு, அதில் கொஞ்சம் வெரைட்டி வேணும். ஆனால் சில சமயத்தில் என்ன பண்ணுவா, ஒரு புடவை ஒவ்வொரு சைடில் ஒரு கலராக இருக்கு, இல்லை ரெண்டு சைடில் ரெண்டு விதமான பார்டர் இருக்கு, இன்டர்சேஞ்சபிளாக நீ உடிச்சிக்கலாம். அப்போ ரெண்டு புடவையாட்டமாக எஃபெக்ட் கொடுக்கும், பார்க்குறவாளுக்கு தெரியாது. நேற்றுக்கு ஒரு புடவை, இன்றைக்கி ஒரு புடவை, இந்த அம்மா கட்டின்னு வந்துருக்கா, ஒரே புடவையை இந்த பார்டரை மாற்றி கட்டின்னு விட்டால் வேறு மாதிரி தெரியாது இல்லையா, டபுள் சைடு பார்டர்னு ஏதோ சொல்கிறேன். அந்த மாதிரி ஆபரணத்தை என்ன பண்ணுறது, ஆபரணம் சொன்னமோ ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது, அதை ஒவ்வொரு அக்கேஷனுக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கு தகுந்தாப்பில் ஒரு 15-20 ஆபரணங்கள் வச்சுக்க முடியுமா, கழுத்துக்கு போட்டுக்கிறதுக்கு மாத்திரம் அப்படி வச்சுக்க முடியுமா? அம்பாளுக்கு இது சாத்தியமாக இருக்கலாம், நாராயணனுக்கு சாத்தியமாக இருக்கலாம், ஆனால் பொது ஜனங்களுக்கு சாத்தியம் இல்லை. அப்போ என்ன பண்ணுவா, இந்த நெக்லஸ் பண்ணுறபோது எக்ஸாக்டாக சைஸ் பண்ண முடியாது, ஒரு அன்லெஸ் இட் இஸ் கஸ்டமைஸ்டு. நீங்கள் ரெடியாக அவன் ஷோரூமில் ஜுவல்லரி ஷோரூமில் வச்சுருக்கக்கூடிய நெக்லஸை பார்த்தேனாக்க அது ஒரு ஆவரேஜாக ஒரு சைஸுக்கு வச்சுருப்பான். ஒரு அம்மா கழுத்து பெருசாக இருக்குது, ஒரு அம்மாவுக்கு கழுத்து சின்னதாக இருக்குது, இதை அட்ஜஸ்ட் பண்ணி அவளுடைய சரீரத்துக்கு தகுந்த அப்புறம் போட்டுக்கிறதுக்காக என்ன பண்ணிருப்பா, அதாவது நீங்கள் நெக்லஸை பார்க்கும்போது இங்கேருந்து தான் தெரியும் அந்த சொர்ணம் தெரியும், இந்த பின்னாடி ஒரு பட்டு நூல் வாட்டமாக கொடுத்து அதில் அட்ஜஸ்ட் பண்ணுற ஒரு கிளாஸ் பொண்ணு வச்சுருப்பா, அந்த சுருக்கத்தை கொஞ்சம் உள்ளே இழுத்து விட்டாக்க ஷார்டன் ஆகிடும், கொஞ்சம் நீண்டு விட்டேன்னாக்க கொஞ்சம் பெருசாகிடும் அந்த லெங்க்த்து. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கன்செப்ட் ஆனது முத முதல்ல புராண காலத்தில் நாராயணனுக்கே தோடி இருக்கும் போல் இருக்கு. இன்றைக்கி யாரோ ஜுவல்லரி ஓனர் ஷாப் ஓனர் கண்டுபிடிச்ச ஒரு கன்செப்ட் இல்லை இது, இது வந்து முத முதல்ல பகவான் தான் கண்டுபிடிச்சிருக்கார். அவர் என்ன பண்ணார், க்ஷீராப்தி மதனம் பண்ணுற போது ரெகுலராக சேஷசயனத்தில் படுத்துட்டு இருக்கக்கூடிய நாராயணன், அதனால் அந்த சைஸுக்கு தகுந்தாப்பில் ஒரு வக்ஷஸ்தலத்துக்கு அலங்காரமாக இருக்கட்டும்னு ஒரு செயினில் அந்த கௌஸ்துபத்தை தரிச்சுன்னு விட்டார் போல் இருக்கு. கிருஷ்ணாவதாரம் பண்ணுற போது சின்ன குட்டி கிருஷ்ணன், குட்டி கிருஷ்ணனுக்கு போட்டேன்னா அது கீழே தொப்புளுக்கு கீழே கூட தொங்கின்னு இருக்கும், அப்படி தொங்கினா அது அழகில்லை. சரி அது மார்பு மட்டும் கொண்டு வரலாமோ நினைச்சார் சுவாமி, இத்தனை நாளாக தான் மார்போட மார்பாக கௌஸ்துபத்தை தரிச்சனாச்சே, ஒரு சேஞ்ச் இருக்கட்டுமே, கழுத்தோடு போட்டு போமேன்னு சொல்லிவிட்டு இந்த சுருக்கு இழுக்கிற மாதிரி இழுத்து கழுத்தோடு சேர்த்து விட்டார் போட்டிருக்கு. கலசோபி கௌஸ்துபம்னு தசமஸ்கந்தத்தில் சொன்னது, வக்ஷோலங்கரணே மனுவும் அஷ்டமஸ்கந்தத்தில் சொன்னது, இது ரெண்டையும் இப்படி தான் அதுக்கு செயல் பண்ண முடியும். இப்போ வக்ஷஸ்தலத்துலேயே இருக்குன்னு வச்சுங்கோ இந்த கௌஸ்துவம், இந்த கௌஸ்துவத்தை நமஸ்காரம் பண்ணணும், விஷ்ணுவுக்கு நமஸ்காரம் பண்ணணும். ஏன்னா அவள் பரதேவதையாக இருக்காள், மகாராஜ்யா இருக்காள், இவர் வந்து சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம்னு சொல்லக்கூடிய காரியங்களில் ஸ்திதிக்கு அதிகாரியாக இருக்கார் நாராயணன், அவள் கொடுத்த பொசிஷன் தான் இது. அதனால் அந்த இடத்துல வந்து இவர் அண்ணா அவ தங்க அப்படின்னு பார்க்கணும், அவள் சாமகிருஷ்ண சோதரி தான் இருந்தாலும் கீழே சொன்ன பாருங்கோ பரமேஸ்வரனை புருஷனாக அந்த சமயத்தில் பார்க்கக்கூடாது, ருத்ரனா சிங்காரமூர்த்தியாக பார்க்கணுங்கிற மாதிரி இந்த நாராயணனை ரக்ஷணமூர்த்தியாக பார்க்கணும். அங்கே அவர் ரக்ஷணமூர்த்தி, அங்கே அண்ணா தங்கேன்னு உறவை கொண்டு வரக்கூடாது. அதனால நமஸ்காரம் பண்ணுறார் பரதேவதையாக இருக்கக்கூடிய அம்பாளுக்கு, அம்மா நீ கொடுத்த சக்தியால் தான் நான் ரக்ஷணம் பண்ண முடிகிறது உலகத்தை, நமஸ்காரம் பண்ணுற. நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப ஒசந்த ரத்னமாக இருக்குது இந்த கௌஸ்துவம், ஒசந்த வஸ்துக்கள் இது பூமியில் படப்படாது. அதனால் ருத்ராட்ச மாலை இப்படி தரிச்சுட்டு இருக்கோம்னா பூஜா காலத்தில் பூஜை முழுக்க தரிச்சுட்டு இருக்கலாம். நமஸ்காரம் பண்ணுற போது பிரதட்சிணம் நமஸ்காரம் பண்ணுறது இதை கயட்டி வச்சுருது ஒரு சம்பிரதாயம், கயட்டி வச்சுட்டு ஏன்னா ருத்ராட்சம் பூமியில் படப்படாதுன்னு. அந்த மாதிரி ஒரு எபிசோடு ஒன்று நான் கேள்விப்பட்டிருக்கேன், கிருபானந்த வாரியார் மகாபெரிவாள் தசமத்துக்காக போனாராம்,
அவர் ருத்ராட்ச மாலையை கௌரி சங்கரோட போட்டுருக்கார், மகரகண்டியோட போட்டுருக்கார். தெளிவா நமஸ்காரம் பண்ணாதே விட்டார். இவருக்கு ஒரே தூக்கி வாரி போட்டு நம்ம என்ன அபச்சாரம் பண்ணிட்டோமோ. அப்புறம் முள்ள சொன்னாலாம், நீ நமஸ்காரம் பண்ணா அந்த மகரகண்டி கீழே பூமியில படும், அது வேண்டாங்கிறதுக்காக சொன்னேன். அப்புறம் அவுத்து வச்சு நமஸ்காரம் பண்ணாரு போட்டிருக்கு. அதனால கௌரி சங்கரோ ருத்ராட்சமோ உத்தமமான மணி எதுவாக இருந்தாலும் பூமியில பட வேண்டாம். ஆனால் பூமியில் படாதபடி தண்டால் போடுற மாதிரி பண்ணால் அது நமஸ்காரமும் ஆகாது. நமஸ்காரத்துக்கு புருஷால் நமஸ்காரம் பண்ணுற போது 8 அங்கங்கள் பூமியில் பட்டாகணும். ஸ்திரீகளுக்கு தான் வயது படப்படாது பூமியில் இருக்குது. புருஷாளுக்கு வயது மார்பு எல்லாம் பட்டாகணும் பூமியில், அப்போ தான் நமஸ்காரம் சார்த்தகமாகும். அப்போ படுற போது இந்த மணி என்ன பண்ணுறது, 2 ஆப்ஷன்ஸ் உண்டு. இந்த மாலையை அப்படியே கயற்றி வச்சு விடலாம், கயற்றி வச்சு விட்டு நமஸ்காரம் பண்ணலாம். ஆனால் இது எப்போதுமே கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவா, கயட்ட வாடினா நினைச்சா என்ன பண்ணுவா, நான் சில பெரியவாள்லாம் பூஜை பண்ணுறது ரொம்ப நாள் நாடி பார்த்துருக்கேன், நிறைய ருத்ராட்சம் தெரிச்சுன்னு பூஜை பண்ணுவா. நமஸ்கார கட்டம் வரும்போது என்ன பண்ணுறது, இப்படி வச்சுருவா, தலைக்கு மேலே தூக்கி வச்சுன்னு விட்டா கீழே பூமியிலையும் படாது, அதே சமயத்தில் சரீரத்தில் ருத்ராட்சமும் இருக்கு. ஏன்னா பூஜா காலத்தில் ருத்ராட்சம் இருக்கட்டும், சாதாரணமாக அனுஷ்டான காலத்தில் இருக்கணும். அது ருத்ராட்சம் இருந்தால் பரமேஸ்வரனுடைய கிருப்பை இன்னும் அதிகமாக இருக்கும்னு இருக்கு. பரிபூர்ணமாக கட்டாட்சிப்பர்னு இருக்குது ஸ்காந்தத்தில். அதனால் இந்த கௌஸ்துவ மணியையும் அந்த மாதிரி தலையில் தூக்கி வச்சு விட்டார் சுவாமி. இப்போ இதுதான் கௌஸ்துவ மணின்னு வச்சுங்கோ. இந்த இது வந்து ருத்ராட்சம் தான், இது படிக்க மணி மாதிரி ருத்ராட்சம் நடுவில் இருக்குது. இது கௌஸ்துபம்னு வச்சுங்கோ, இது மாதிரி தூக்கி வச்சு விட்டார். இப்படி தூக்கி வச்சு நமஸ்காரம் பண்ணுறார் நாராயணன். நமஸ்காரம் பண்ணுறது என்ன எடுத்து, இந்த கௌஸ்துவ மணி செக்கச்சவே இருக்கணும், அந்த செக்கச்சவேர்ந்து இருக்கக்கூடிய கௌஸ்துபத்துடைய காந்தி அம்பாளுடைய பாதத்தில் பட்டு அம்பாளுக்கு காலில் எந்த இடத்துல அந்த மணியுடைய காந்தி பட்டுதோ அந்த இடம் மாத்திரம் தனி, ஏற்கனவே கால் ரொம்ப சிவப்பாக இருக்கு. அவளே குங்கும ராகசோடேன்னு குங்குமப்பூவை போல செக்கச்சவேர்ந்து இருக்காள் அம்பாள். அந்த அம்பாளுடைய பாதத்தில் இந்த கௌஸ்துப மணியுடைய சேப்பு காந்தி பிரதிபலித்து ஒரு பாகமானது இன்னும் கொஞ்சம் அதிகமாக சிவந்து போயிடுச்சு. அதிகமாக சிவந்து போன பாகத்தை பார்க்கும்போது அம்பாளுக்கு நலங்கு மஞ்சள் இட்டிருக்காளோ மருதாணிட்டு இருக்காளோன்னு நினைக்கும்படியாக இருக்குது. அந்த நலங்கு மஞ்சள் மருதாணியை பற்றி மறுபடியும் அடுத்த ஸ்லோகத்தில் திருப்பி சொல்ல போகிறேன். மருதாணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏயோர் லாக்ஷாலக்ஷ்மிஹி அருணஹரி சூடாமணி ருச்சிகி. இது ரெண்டு விஷயங்கள் இதில் பொருத்தம் பார்க்கணும். என்னன்னாக்க, மருதாணி இடுறதுக்கு முன்னாடி கால் சுத்தமாக இருக்கணுமோ, அந்த காலம் சுத்தம் பண்ணுறதுக்காக தான் கங்கா ஜலத்தால் அருமினதாக முதல்ல 3வது வரியில் சொல்லி 4வது வரியில் தான் இந்த மருதாணி செவப்பி சமாச்சாரத்தை 4வது வரியில் தான் சொல்கிறேன். அதில் இன்னொரு சுவாரஸ்யம் இருக்குது. சாதாரணமாக இப்போ நான் சொல்ல போகிற விஷயம், ஸ்திரீகளுக்கு விவாகமான ஸ்திரீகளுக்கு நன்னாவே தெரியும், எவ்வளவு தான் புக்காத்தில் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தாலும் பிறந்தாத்தில் இருக்கக்கூடிய ஒரு சலுகையை புக்காத்தில் கொண்டாடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக போயிட்டால் ஒரு குழந்தை 2 குழந்தை வேற பிறந்து கொடுத்து, ஷீ இஸ் நோ மோர் நியர்லி அ ஹவுஸ் ஒய்ஃப், ஷீ இஸ் ஆல்சோ எ மதர். போராக்குறைக்கு வேற யாரும் ஸ்திரீகள் இல்லை புக்காத்தில் அப்படின்னு நினச்சிருந்தேன். மாமியார் தவறி போயிட்டா, மாமனார் மாத்திரம் இருக்கா, புருஷனையும் கவனிச்சுக்கணும், மாமனாரை கவனிச்சுக்கணும், குழந்தைகளை கவனிச்சுக்கணும். என்டையர் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஃப் ரன்னிங் த ஹவுஸ் ஹோல்ட் ரெஸ் ஆன் அவர் ஷோல்டர்ஸ். அப்படி இருக்கக்கூடிய மருதாணியில் ரொம்ப ஆசை இருந்தாலும் மருதாணி இட்டுருந்தா அது ஒரு சில மணி நேரங்கள் சிவக்கரை மட்டும் 2 கைலையும் இட்டுன்னு விட்டா வேற காரியம் செய்ய முடியாது. அதனால யூ கெனாட் அஃபோர்ட் தி லக்ஸுரி ஆஃப் ஹேவிங் மருதாணி அப்ளைட். ஒரு சாதாரண ஹவுஸ் ஒய்ஃபுக்கு அது மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணுவா, ராத்திரி எல்லா வேலைக்கும் முடிச்சுட்டு சாப்பாடையும் முடிச்சு ஒழிச்சு கழிச்சு போட்டுட்டு கடைசியில் மருதாணி இட்டுன்னு படுத்துப்பா, காத்தாலே எந்த உடனே அழிச்சு விடலான்னு படுத்துப்பா. பிறந்தாத்துல போனால் இங்கே தாயார் இருக்கா, தாயாருக்குதான் தெரியும் இந்த குழந்தைக்கு மருதாணி ரொம்ப பிடிக்குமே. கல்யாணம் மாதிரி புக்கத்தில் சௌரியமாக தான் இருக்கா, எல்லாரும் ரொம்ப பிரியமாக தான் இருக்கா. இருந்தாலும் சில விஷயங்கள் புக்காத்தில் போய் சுவாதீனம் எடுத்துக்க முடியாது, பிறந்தாத்தில் வந்தால் தான் இந்த சுவாதீனம்னு சொல்லி அந்த தாயார் என்ன பண்ணுவள், சாத்தை நான் ஊட்டி விடுறேம்மா கவலைப்படாத. அம்மா கையால் ஊட்டி விடுற போது கூட 2 கவலம் உள்ளே போகும். அது மருதாணி இட்டு விட்டு என்ன பண்ணுவார், நீ படுத்துக்கோ, இந்த நடக்கப்படாது. ஏன்னா உள்ளங்காலையும் மருதாணி போட்டுருக்கா, அந்த உள்ளங்கால் சாதாரணமாக பூமியில் படாது, அந்த கருவேச்சரை அப்படி தான் கொடுத்துருக்கார் சுவாமி. இருந்தாலும் கால் விரல்லையும் மருதாணி தொப்பி ஆட்டமாக போட்டிருக்கு.
அதனால் அது பூமியில் பட வேண்டாம், படுத்துட்டுருக்கும்போது எங்கேயாவது பிறல்ற போது கொஞ்சம் அதுக்கு ஏதாவது கொஞ்சம் தீர்த்தி நாப்பில் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் என்ன பண்ணுவேன், தலைக்கு ஒரு தலாணி, காலுக்கு ஒரு தலாணி, ரெண்டு கைக்கு ரெண்டு தலாணியை வச்சு இந்த தலாணி மேலே கையை ரெஸ்ட் பண்ணிக்கோ. அதனால் கையில் இருக்கக்கூடிய மருதாணி அழியாமல் இருக்கும், காலில் இருக்கக்கூடிய மருதாணி அழியாமல் இருக்கும். காற்றால் ஏந்து பதில் தேய்ச்சுட்டு நீ இல்லை அது ஏந்த உடனே இதெல்லாம் ஆரம்பிந்து அப்புறம் பதில் தேய்ச்சா போகிறோம். நீ ராத்திரி இப்போ படுத்துக்கோமா, நன்னா காயட்டும், நன்னா செக்கச்சவேந்து இருக்கும் காற்றாலன்னு சொல்லி செல்லமாக தானே மருதாணி இட்டு விட்டு அந்த குழந்தைக்கு அப்புறம் ஏதாவது பசி இருந்தால் வாயில் ஊட்டி விட்டுடும். இது பிறந்தாத்துல தான் நடக்கும், தாயாற்ற மாத்திரம்தான் நடக்கும். வேற ஒத்தட்ட பிறந்தாத்துலேயே தாயாத்திர அப்புறம் இருக்கிற மட்டும்தான் நடக்கும். அப்புறம் அண்ணா இருக்கா மன்னி இருக்கான்னு சொன்னால் மன்னி எவ்வளவுதான் தாயார் ஸ்தானத்தில் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு செருக மன்னிட்டு எதிர்பார்க்க முடியுமா? ஒரு பெண் எதிர்பார்க்க முடியுமா? தாயார் இருக்கிற மட்டும்தான் நான் இருக்கும். அந்த தாயார் இவளுக்கு யார் தாயார்? தாயாரே கிடையாது. இவள் அவதார காலத்தில் வேணால் மேன தாயாராக இருந்திருக்காளே தவிர பரதேவதேன்னு பார்க்கும்போது இவளுக்கு தாயார் கிடையாது. ஆனால் பிறந்தாத்துலேருந்து மருதாணி வரும்போது அந்த கொஞ்சம் செருக ஜாஸ்தி இருக்குது. அந்த பிறந்தாத்து பிரதிநிதியாக தான் அண்ணாவாக இருக்கக்கூடிய நாராயணன். அவர் தன் தலையில இந்த கௌஸ்துப ரத்னத்தை வச்சுட்டு நமஸ்காரம் பண்ற போது நம்ம கிரகங்கள்ல மாதிரி ஒரு அஞ்சாறு மணி நேரம் அந்த மருதாணி இட்ட அப்புறம் காத்துன்னு இருக்கணும்னு இல்லை. இது வந்து இன்ஸ்டன்டேனியஸா, இப்ப எல்லாமே இன்ஸ்டன்டா படுத்தணும். இட் ஸ்டார்டட் வித் இன்ஸ்டன்ட் காஃபி அபவுட் ஒன் அண்ட் ஆஃப் ஆர் டூ ஜென்ரேஷன்ஸ் பேக். அது அப்புறம் இன்ஸ்டன்ட் டீ வந்தது. இது இப்ப ரெகுலரா டீ போடுறதே கிடையாது எந்த கிரகத்திலயும் பார்த்தீங்கன்னா. ஏதோ பேக் இருக்குங்கிறாங்க, அந்த பேக் டிப் பண்ணால் அது டீ சரியாக பண்ணுறது அப்படிங்கிற ஏதோ அது மாதிரி இன்ஸ்டன்ட் கம்யூனிகேஷன். இப்போ யூ கேன் சென்ட் ஃபைல்ஸ் எனிவேர் அக்ராஸ் தி வேர்ல்டு. சும்மா ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் போதும், யூ கேன் டூ ஆல் தீஸ் திங்ஸ். அது எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக போயிடுது. டிரான்ஸ்போர்டேஷன் இன்னும் இன்ஸ்டண்ட்டாக ஆகலை. நான் யூ ஆர் ஸ்டில் ஹாவ் டு ட்ராவல் ஃபார் சம் டைம் டு கவர் எ பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் அப்படி தான் இருக்குது. ஆனால் யூ கேன் சென்ட் மெசேஜஸ் இன் அ மோமெண்ட் எனிவேர் இன் தி வேர்ல்டு. அந்த மாதிரி டெக்னாலஜி வந்துடுச்சு. ஆனால் இன்ஸ்டண்ட்டாக மருதாணி செவக்குமோ? அதுக்கு கொஞ்சம் பேஷன்ஸ் வேணும், அதுக்கு கொஞ்சம் அஞ்சாறு மணி நேரம் காத்துன்னு இருக்கணும். ஆனால் நாராயணனுடைய விஷயத்தில் அவர் சகோதரி நன்னா செக்கச்சவேர்னு மருதாணி தரிச்சுண்டு சௌபாகிய லட்சணத்தோடு தன்னுடைய சகோதரியை பார்க்கணும்னு நினைச்சார் போல் இருக்கு. நமஸ்காரம் பண்ணக்கூடிய வியாஜத்தில் அவர் இன்னொரு விஷயம், அஞ்சாறு மணி நேரம் ராத்திரி இட்டுண்டு ராத்திரி பத்து மணிக்கோ பதினோரு மணிக்கோ இட்டுண்டு காலத்தால் அஞ்சு மணிக்கு இதை அலம்பி எடுத்துள்ளான்னு சாதாரணமாக நம்மாத்து ஸ்திரீகளாக இருந்தால் சொல்லலாம். நம்மாத்து ஸ்திரீகளுக்கு எவ்வளவு லேட் ஆனாலும் ஏதோ அதுக்கப்புறம் நாலு மணி நேரமாவது படுத்துக்கிறாளோனோ அப்புறம் காற்றால் ஏந்து அலம்பி விடலாம், இதை தேய்ச்சி எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லலாம். அம்பாளுக்கு ராத்திரி இல்லை பகல் இல்லை, இருபத்தி நாலு மணி நேரமும் கண் முழிச்சுட்டு இருக்கும்படியாக இருக்குது இந்த உலகத்தை முழுக்க ரட்சிக்கிறதுக்காக. இந்த பின்னாடி ஒரு ஸ்லோகத்தில் சொல்ல போகிறாள், நிஷாயாம் நித்ராணு நிஷாயாம் நித்ராணும் நிஷி சர்மபாகேச்ச விஷதவுன்னு பின்னாடி ஒரு ஸ்லோகத்தில் சொல்ல போகிறேன். அதனால் இருபத்தி நாலு மணி நேரம் அவள் கண் முழிச்சுட்டு இருக்கும்படியாக இருக்குது. அவளுக்கு இந்த அஞ்சாறு மணி நேரம் ஒன்றும் அசைக்காமல் படுத்துட்டுருன்னு சொன்னால் இட்ஸ் அ லக்ஸுரி, ஷி கே நாட் அஃபோர்டு. அதனால் இன்ஸ்டன்டேனியஸாக ஒரு மருதாணி எஃபெக்ட் இருக்கணும்னு சொல்லி அப்படியே தலையில் இருக்கக்கூடிய கௌஸ்துபத்துடைய காந்தி அம்பாளுடைய பாதத்தில் பட்ட உடனே மருதாணி இட்டு விட்டாப்பில் டக்குன்னு செவந்து போயிட்டான். இது பிறந்தாத்துலேருந்து வந்த சலுகையாக இருக்கட்டுங்கிறதுக்காக தான் அண்ணாவாக இருக்கக்கூடிய நாராயணன் இந்த மருதாணிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணார். பர்த்தாவாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் கங்கையை கொடுத்து காலில் கொட்டுவிட்டார் முதல்ல கால் அலம்புறத்துக்கு. அலம்பின சரணத்தில் மருதாணி இட்டு விட்டாப்புல நாராயணனுடைய சிரஸில் இருக்க அருணஹரி சூடாமணி ருச்சிகின்னு இருக்குது. சூடாமணின்னு சொன்னாரே தலைக்கு மேலே தரிக்கக்கூடிய மணிக்கு தான் சூடாமணின்னு பேர். சூடாமணி, சிரோமணி, சிகாமணி எல்லாம் ஒரே அர்த்தம் தான். அதுக்கு டெக்னிக்கலாக ஒரு வார்த்தை சொல்லணும்னா அவதம்சம்னு சொல்லணும். நாம ராக்கோடின்னு சொல்லணும்னு கொச்சையா சம்ஸ்கிருத்தில் அதுக்கு அவதம்சம்னு பேர். தலைக்கு மேலே தரிக்கக்கூடிய கிரஸ்ட் ஜெல்னு அதுக்கு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை இருக்குது, அது அவதம்சம்னு பேர். சூடாமணி ரொம்ப நல்லா பிரவச்சனம் பண்ணுறார், பிரவச்சன சூடாமணின்னு டைட்டில் கொடுப்பான். அதாவது பிரவச்சனம் பண்ணுறவாளுக்குள்ளே இவர் தலை சிறந்தவராக இருக்காருன்னு அர்த்தம். பிரவச்சன சூடாமணி அப்படின்னு டைட்டில் கொடுப்பார். சங்கீத சூடாமணி அப்படின்லாம் கொடுப்பார். சங்கீத உலகத்தில் ஒரு பெரிய நிபுணராக இருக்கார், மகா வித்வானாக இருக்கார், பெரிய வித்வானாக இருக்காருன்னா சங்கீத சூடாமணின்னு டைட்டில் கொடுப்பார். அருணகரி சூடாமணி ருச்சிகி, ருச்சிகிங்கிற பதத்துக்கு ஏற்கனவே பார்த்த மாதிரி சுவைங்கிற அர்த்தம் மாத்திரம், நாக்கால் அனுபவிக்கக்கூடிய சுவைன்னு மாத்திரம் அர்த்தம் இல்லை. ருச்சிகி அப்படின்னு சொன்னாக்க
அது கான்டெக்ஸ்டை பொறுத்து அர்த்தம் கொடுக்கும். இங்கே வந்து அந்த ரத்னமனம் அருணஹரி சூடாமணி ருச்சிகி, அருணஹரி சூடாமணி ருச்சிகி, அருணமாக இருக்கக்கூடிய ஹரி சூடாமணி ருச்சிகின்னு அர்த்தம் பண்ணோம். அருணங்கிறது இளம் சிவப்பாக இருக்கு. ஹரி நாராயணன், நாராயணனுடைய தலையில் இருக்கக்கூடிய மணி, தலையில் மணி இருக்கிறதா எங்கே இருக்குது புராணத்தில்? இப்படி தான் அர்த்தம் பண்ணிடலாம். கௌஸ்துபம் இருக்குது கழுத்தில், அந்த கௌஸ்துபத்தை மார்பில் இருக்கக்கூடிய கௌஸ்துபம்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஏன்னா கழுத்தோடு ஒட்டினாப்பில் இருக்கக்கூடிய கௌஸ்துபமாக, கதசோபி கௌஸ்துபமாக கிருஷ்ணாவதாரத்தில் இருந்த மாதிரி இருந்தால் அதை தலையில் தூக்கி வச்சுக்கிறதுக்கு லெங்க்த்து போகாது. மார்பு பரியந்தம் இருக்கக்கூடியது தான் நீங்கள் தூக்கினேன்னா தலைக்கு லெங்க்த்து கரெக்டாக வரும். அதனால் அது வந்து அவதார காலத்தில் தான் கதசோபி கௌஸ்துபம். அவதாரமாக இல்லாமல் ஒரிஜினல் நாராயணனாக இருக்கக்கூடிய சமயத்தில், லக்ஷ்மிகாந்தனாக இருக்கக்கூடிய சமயத்தில், அந்த பிரபு வக்ஷஸ்தலத்துக்கு அலங்காரமாக, மார்புக்கு அலங்காரமாக தான் சூடாமணியாக, சூடாமணியாக பின்னாடி வரப்பொழுது வக்ஷஸ்தலத்துக்கு அலங்காரமாக தான் கௌஸ்துபத்தை ஏற்றுண்டாருன்னு பாகவதத்திற்கு வக்ஷோலங்கரனே மனவு. அதை நமஸ்காரம் பண்ணுறோம், தலைக்கு மேலே வச்சு விட்டார். அப்போ சூடாமணியாக போயிடுத்து. வக்ஷோமணியாக இருக்கக்கூடியது சூடாமணியாக போயிடுத்து. மார்புக்கு அலங்காரமாக இருக்கக்கூடியது உச்சந்தலைக்கு அலங்காரமாக போயிடுத்து. அந்த மணியுடைய ருச்சினா காந்தின்னு அர்த்தம். இந்த இடத்துல அந்த ஒளியானது, அந்த காந்தி ஒளியானது, அது சிவப்பு ஒளியாக இருக்குது, சிவப்பு காந்தியாக இருக்குது. அதுதான் அம்பாளுடைய காலில் இட்ட மருதாணி ஆட்டமாக இருக்குது. யயோர் லாக்ஷா லக்ஷ்மிஹி அருணஹரி சூடாமணி ருச்சிகி. இதை லக்ஷ்மின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணேன். லாக்ஷா லக்ஷ்மினா, லக்ஷ்மினா சம்பத்து, அந்த மருதாணியால் எடுக்கக்கூடிய ஒரு சௌபாகியம்னு அர்த்தம் இந்த இடத்துல. ஆனால் லக்ஷ்மிங்கிற பதத்தை பிரத்யேகமாக சொன்ன உடனே முன்னாடி ஒரு ஸ்லோகத்தை சொல்லியிருக்கார், எதி கிரீடல் லக்ஷ்மி சரணதல லாக்ஷா ரசச்சனம் அப்படின்னு அம்பாளுடைய கை நகங்களுக்கு உதாரணம் கொடுக்கிற பொழுது, கயாச்சித்வா சாமியம் பஜத்து கதையா ஹந்த கமலம் எதி கிரீடல் லக்ஷ்மி சரணதல லாக்ஷா ரசச்சனம் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தில் பார்த்தோம், ஏற்கனவே பார்த்தோம். அந்த லக்ஷ்மிங்கிற பதம் ஏன் போட்டாருங்க? அது ஒரு சுவாரஸ்யம். சௌபாகியத்தை காட்டுறது இந்த சௌமங்கலிகத்துடைய ஒரு அடையாளமாக இருக்குது இந்த மருதாணி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த அர்த்தத்தில் தான் யூஸ் பண்ணிருக்க. ஆனால் அதில் வேற ஒரு சுவாரஸ்யமும் துவனிக்கிறது. லக்ஷ்மின்னு சொல்கிற பொழுது லக்ஷ்மி யார், இந்த பார்வதிக்கும் லக்ஷ்மிக்கும் என்ன உறவு அப்படின்னு பார்த்தேன்னாக்க, சாட்சாத் மகாவிஷ்ணுவுடைய தர்மபத்னியாக இருக்காள் மகாலட்சுமி. அதனால் ஒரு விதத்தில் பார்க்குற போது மன்னி, அந்த அண்ணா ரொம்ப வாஞ்சியோடு இருக்கலாம், தங்கை இடத்துல ரொம்ப வாஞ்சியோடு இருக்கலாம், அவளுக்கு உட்காந்து வச்சு காலில் மருதாணி எடுத்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படலாம். ஆனால் அண்ணா மாத்திரம் இப்படி ஆசைப்பட்டால் போகாது, மன்னியும் அதுக்கு ரொம்ப அனுகூலமாக இருந்தால் தான் இது நடக்கும், பிறந்தாட்டில் நடக்கும். இவருக்கோ அம்மா அப்பா இல்லை, அவதார காலத்தில் மேனையும் அப்பா அம்மாங்கிறது இருக்கட்டும். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு யார் அப்பா அம்மா இல்லை. ஆனால் அண்ணா நாராயணன் இருக்க, மன்னியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி இருக்க. அதனால் இந்த மகாலட்சுமியும் சேர்ந்து விஷ்ணு மாத்திரம் தன்னுடைய தலையில் தரிச்சிருக்கக்கூடிய கௌஸ்துபரத்னத்துடைய காந்தியால் மருதாணி இட்டு விட்ட மாதிரி இருக்க வேண்டாம். சாதாரணமாக மருதாணி யார் இட்டு விடுவா? புருஷால் எவ்வளவுதான் வாஞ்சியாக அண்ணா இருந்தாலும் கூட ஸ்திரீ ஸ்திரீக்கு இட்டு விட்டாதான் அதான் சரியாக இருக்கும், அதான் கரெக்டாக இருக்கும். அதனால் அண்ணா அப்படி ரொம்ப மருதாணி இட்டு பார்க்கணும் அப்படின்னு தங்கையை பார்க்கணும்னு ஆசைப்படுற, ஆனால் இந்த மருதாணி இட்டு விடக்கூடிய சமாச்சாரங்கள்லாம், அவர் மருதாணியை எங்கேயாவது இறைய வேணால் பறிச்சுட்டு வரலாம், இட்டு விடுறது இந்த அம்மா தானே இட்டு விட்டாகணும், இன்னொரு ஸ்திரீ தானே இட்டு விட்டாகணும், அதுக்கு ரா மெட்டீரியலாக இருக்கக்கூடிய இறைய பரிச்சின்னு வர மாதிரி ரா மெட்டீரியலாக இருக்கக்கூடிய கௌஸ்துபத்தை நான் கொடுத்து விடுறேன். ஃபிசிக்கலாக இட்டு விடுறது என் தர்மபத்தி பண்ணுவேன். மன்னி ஒன்று ரொம்ப பிரியமாக வாஞ்சியோட நம்ம குடும்பங்களில் இருக்கிற மாதிரி நாத்தனார் மன்னின்னு அந்த மாதிரி உறவு இல்லாமல் ரொம்ப சௌஜன்யமாக இருக்கக்கூடிய உறவு. அதனால் அந்த மகாலட்சுமியே உனக்கு இட்டு விடுறாமா அப்படின்னு நாராயணன் சொல்லாமல் சொல்கிற மாதிரி இருக்குதுன்னு காட்டுறதுக்காக, ஏயோர் லாக்ஷா லக்ஷ்மிஹி அருணஹரி சூடாமணி ருச்சிகி அப்படின்னு இவ்வளவு பெருமை இருக்குது இந்த சரணத்துக்கு. வேத மாதாவுடைய சிரஸாக இருக்கக்கூடிய
உபனிஷத்துகளுக்கு மேல இருக்கக்கூடிய புஷ்பமாட்டமா உன்னுடைய பாதம் இருக்கு. உன் சரணத்தை அரம்பக்கூடிய தீர்த்தமோ சாட்சாத் கங்கையா இருக்கு. பரமேஸ்வனுடைய தலையில் இருக்கக்கூடிய கங்கையா இருக்கு. பரமேஸ்வனுடைய தலையில் இருக்கக்கூடிய ஜடையையே தனக்கு கரையாக கொண்டிருக்கக்கூடிய கங்கையா இருக்கு. அதே மாதிரி உன் காலில் இட்டிருக்கக்கூடிய மருதாணியோ நாராயணனுடைய தலையில. இது பாருங்க, ரெண்டு பேரும் தலையில் இருக்கக்கூடிய வஸ்துவை தான் கொண்டு சமர்ப்பணம் பண்ணிருக்கா. தலையில் இருக்கக்கூடிய கங்கையை பாதத்தை கொண்டு காலம்பக்கூடிய தீர்த்தமாக சமர்ப்பணம் பண்ணார் பரமேஸ்வரர். சாதாரணமாக மார்போடு இருக்கக்கூடிய கௌஸ்துபத்தை தலையில் தூக்கி வச்சுட்டு தலையில் இருக்கக்கூடிய கௌஸ்துபத்துடைய காந்தியால் கால் சிவந்து போகும்படியாக மருதாணி இட்ட மாதிரி ஆகணும்னு பண்ணிவிட்டார் விஷ்ணு. அதில் இன்னொரு ஒரு ரொம்ப ரசமான ஒரு விஷயம், மூணு விஷயமும் தர சம்பந்தப்பட்டதாக இருக்குது. ஸ்ருதீனாம் மூர்தானகான் ஆரம்பிக்கிறது ஸ்லோகம். மூர்தா மூர்தானா தலை, வேதத்துடைய தலையாக இருக்கக்கூடிய உபனிஷத்களுக்கும் மேலே புஷ்பமாட்டமாக உன் சரணம் இருக்குன்னு ஆரம்பித்தார். மூணு தலை, இந்த நாலு தலை இருக்கு இந்த ஸ்லோகத்திலேயே பார்த்தீங்கன்னா என்ன அழகுது. சொல்ல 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 அப்படியே பெரன்னியல் சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷனாக ஆச்சாரியாளுடைய வாக்கை நினைக்கிற போது ஒரு நமஸ்காரத்தை தவிர நம்ம ஆச்சாரியாளுக்கு என்ன செய்ய முடியும். அதுக்கு ரொம்ப அழகாக அந்த பாதாரவிந்தத்தை பற்றி சொல்லக்கூடிய செக்ஷன் தெய்வத்தின் குரல் பார்த்தேன்னா பகவத்பாதரும் பகவதி பாதமும்னு டைட்டில் போட்டிருக்காரு. ரொம்ப அழகு. ஏன்னா பகவதி அம்பாள் அவளுடைய பாதம், இவர் யார் பகவத்பாதர்னே பிரசித்தி அடைஞ்சவர். பகவத்பாதருங்கிற டைட்டில் பத்ரிநாத் க்ஷேத்திரத்தில் நரநாராயண ஸ்வரூபியாக பகவான் இருக்கக்கூடிய இடத்துல இவருடைய பரமகுருவாக இருக்கக்கூடிய கௌடபாதர் கொடுத்ததுன்னு சங்கர விஜயங்களில் சொல்லியிருக்கான். அங்கேதான் அவருக்கு பகவத்பாதர் அப்படிங்கிற டைட்டில். யார் சாதாரணமாக திருவள்ளுவர் போகக்கூடும் கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஒன்றும் பெருமை இல்லை. மகானாக இருக்கக்கூடிய கௌடபாதாச்சாரியால் மௌண்டூக்கிய உபனிஷத்துக்கு காரிக்கை எழுதினவர் இவருக்கு பரமகுரு. குருனா குருவுடைய குரு பரமகுரு. இப்போ நமக்கெல்லாம் பரமகுரு புது பெரியவா. ஏன்னா இப்போ குரு இப்போ இருக்கக்கூடிய பெரியவா, இனிமே அவளை பால பெரியவான்னு சொல்கிறது அவ்வளோ உச்சிதமாக இருக்காது. ஏன்னா அவள் சன்னியாசம் வாங்கிக்கிறோது பால்ய அவஸ்தையில் 13-14 வயசில் வாங்கிட்டா, 14-15 வயசில் சன்னியாசம் வாங்கிட்டா. ஆனால் இப்போ அவள் நல்ல ப்ரௌட சன்னியாசியாக இருக்கா. அதனால் அவள் நமக்கு குரு, நமக்கு பரமகுரு புதுப்பெரிவா. அவளுடைய வார்ஷிக மூணாவது வார்ஷிக ஆராதனை நாளைக்கு. அவள் பிரதோஷ பூஜையில் ரொம்ப தாத்பரியம் கொண்டவாளாக இருந்தாள். கடைசியில் தன்னுடைய சரீர யாத்திரையில் உடம்பு ரொம்ப முடியாமல் இருக்கிறது கூட பிரதோஷ காலத்தில் எப்படி இருந்தாலும் ஸ்நானம் பண்ணி வந்து உட்காந்துடுவா. பூஜையில் உட்காந்தா அப்புறம் சரீரமெல்லாம் மறந்து போயிடும். பிரதோஷ பூஜை விதிவத்தாக பண்ணிவிட்டு தான் எழுந்திருப்பாள். இது கூட இருந்து பார்த்தவாளுக்குலாம் தெரியும். பிரதோஷ பூஜை புதுப்பெரிவா, பௌர்ணமி பூஜை பாலப்பெரிவா, ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி மாற்றி மாற்றி பூஜையை ஆராதனை பண்ணியிருந்தா சந்திரமொழீஸ்வரர். இப்போ எல்லா பூஜையும் பெரியவாக தான் பண்ண முடியாது. ஏன்னா வேறு ரெண்டாவது ஒரு ஆச்சாரியால் இந்திய அந்த பீடத்தில் அது எப்போ பகவான் சங்கல்பம் பண்ணுறாரோ அடுத்த அப்படி 71வது பீடத்துக்கு இருக்கக்கூடிய அந்த புண்ணியாத்மா எப்போ வரப்போகிற நமக்கு தெரியாது. இப்போ ஆஃப்டர் எ வெரி லாங் டைம் ஒரு புது பெரியவா 54 ஆசிரமம் கொடுக்கப்பட்டது அவளுக்கு. 54 ஆரம்பித்து 2018 பர்யந்தம் ஒரே ஆச்சாரியாளா இல்லை. 94 மட்டும் 3 பேராக திரிவேணியாக இருந்தது. 94 மகாபிரிவா சித்தி அடைஞ்சப்பறம் புதுப்பிரிவா பெரியவா புதுப்பிரிவா பாலப்பிரிவான்னு ரெண்டு ரூபங்களில் இருந்தது. 2018 மேலே தான் February 28 இங்கிலீஷ் தேதி நமக்கு திதி பிரகாரம் பார்க்குறது நாளைக்கு வருது. அந்த 3 வருஷங்களுக்கு முன்னாடி தான் மறுபடியும் ஒரே ஆச்சாரியாளா போயிட்டா பீடத்தில். ஆஃப்டர் 1954 2018 எத்தனை வருஷங்கள் கணக்கு போட்டு பாருங்கோ, அது ஒரு 64 வருஷங்களுக்கு அப்புறம் ஒரே ஒரு ஆச்சாரியாளா அந்த பீடத்தில் இருக்கு. அவள் ஆராதனை நாளைக்கு காஞ்சிபுரத்தில் ரொம்ப விமர்சையாக நடக்க போகுது. நாம் இருந்தபடியே காஞ்சிபுரத்துக்கு சில பேர் போகலாம், சில பேர் இப்போ இருக்கக்கூடிய சன்னிவேஷத்தில் அவள் கிரகத்தில் இருக்கலாம். தெளிவாள் நினைச்சுட்டு ஒரு வந்தனம் ரொம்ப முக்கியமானது. அந்த வந்தனம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு அம்மா என்கிட்ட வந்து கேட்டா, மகான்களுடைய சங்கத்தை பற்றி சொல்கிறாளே, எந்த மகானுக்கு போய் எப்படி கைங்கறி பண்ணுறது தெரியலையே. நான் அந்த அம்மா சொன்னேன், பெரியவாளை மகா பெரியவாளை நினைச்சுட்டே இருந்தோம். இதை விட ஒரு பெரிய மகத் சங்கம், அவளை விட ஒரு பெரிய மகான் நாம் ஜென்மாவில் பார்க்க போகிறது இல்லை. கைங்கறி அந்த கேட்ட அந்த அம்மா, அவளுக்கு அந்த அம்மாவுக்கே ஒரு 75-80 வயசு இருக்கும். இனிமேல் உங்கள் வயசில் போய் நீங்கள் போய் ஃபிசிக்கலாக கைங்கறி பண்ண முடியுமா ஒரு குருவுக்கு ஒரு மகானுக்கு? பெரியவாளை நினைச்சுட்டே இருக்கு. சங்கம்னா ஃபிசிக்கலாக பக்கத்தில் இருந்தால் தான் சங்கம் நினைக்கப்படாது. மனசால நினைச்சுட்டே இருக்கக்கூடிய மென்டல் சங்கம் இருக்கே அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிசிக்கலா பக்கத்துல இருந்து மனசு எங்கேயோ தெரிஞ்சுட்டே இருந்தா என்ன பிரயோஜனம்? அதனால
அந்த மகானை நாம் நினச்சி நாளைக்கு புது பிரிவாளை நினச்சி அவள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கணும். அவ்வளவுதான் பண்ண முடியும். நம்ம வேற என்ன செய்ய முடியும்? எதுக்காக பேச்சு வந்ததுனாக்க, நாளைக்கு அவளுடைய ஆராதனை, மூணாவது வார்ஷிக ஆராதனைங்கிறதுக்காக ஞாபகப்படுத்தும்படியாக அப்படி வந்தது. இந்த அவள் வந்து நமக்கு பரமகுரு. இப்போ இருக்கக்கூடிய 70வது பீடத்தில் இருக்கக்கூடிய பெரியவா அவள் குரு. குருவுடைய குரு பரமகுரு. பகவத்பாதாளுக்கு குரு கோவிந்த பகவத்பாதாள், கோவிந்த பகவத்பாதாளுடைய குரு கௌடபாதாச்சாரியால். அவள் கொடுத்த டைட்டில் தான் பகவத்பாதருங்கிற டைட்டில் பகவத்பாதாளுக்கு. அதனால் பகவத்பாதரும் பகவதி பாதமும் ரொம்ப அழகாக வார்த்தை அப்படி ரைமிங்காக வரும்படியாக ஒரு டைட்டில் கொடுத்துருக்கா. அந்த பாதத்தை பற்றி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த செக்ஷனுக்கு பகவத்பாதரும் பகவதி பாதமும்னு கொடுத்துருக்கேன். என்ன அழகாக சொல்கிறார் பாருங்க, நாலு பாதங்கள், நாலு சிரஸு, ரெண்டு பாதம் தான், ஆனால் நாலு சிரஸை சொல்லியிருக்கார் இந்த ஸ்லோகத்தில். வேதத்துடைய சிரஸாக இருக்கக்கூடிய உபனிஷத்துக்கு மேலே புஷ்பமாட்டமாக ஒன் பாதம் இருக்குது. அந்த வேதத்துக்கும் மேலே சிரஸுக்கு மேலே, வேதத்துடைய சிரஸாக இருக்கக்கூடிய உபனிஷத்துகளுக்கும் மேலே இருக்கக்கூடிய ஒன் பாதத்தில் அலம்பக்கூடிய தீர்த்தம் என்ன? பரமேஸ்வருடைய சிரஸில் இருக்கக்கூடிய கங்கை. அதுக்கு மருதாணி இட்டு விடுறது எது அப்படின்னாக்க, நாராயணுடைய சிரஸில் வச்சிருந்த கௌஸ்துவம் என்ற ரத்னம். அதாவது இது மாத்திரம் அந்த அகேஷனுக்காக ஏற்பட்டது. வேதத்துடைய சிரஸாக உபனிஷத் எப்போதும் அப்படிதான் இருக்குது. அதே மாதிரி பரமேஸ்வருடைய தலையில கங்கை எப்போதும் அப்படிதான் கங்காதரனாக இருக்கேன். ஆனால் சாதாரண காலத்தில் வக்ஷஸ்தலத்துக்கு அலங்காரமாக கௌஸ்துபத்தை வச்சுருக்கக்கூடியவர் இது தலைக்கு மேலே இருக்கணும்னு நமஸ்காரம் பண்ணுறது பூமியில் படப்படாதுன்னு ஒரு காரணம். இன்னொரு விஷயம், இந்த அம்பாளுடைய பாதத்தை நாம் சமர்ப்பணம் பண்ணக்கூடிய விஷயம் ரொம்ப தலையான விஷயமா இருக்கணும். தலையானதான் ரொம்ப வசந்ததுன்னு அர்த்தமும், ரொம்ப வசந்த வஸ்துவாக தான் சமர்ப்பணம் பண்ணோம். ரத்னங்களுக்குள்ள ரொம்ப சிறந்ததான கௌஸ்துப ரத்னம், அந்த காந்தி தான் அம்பாளுக்கு அது காலில் இருக்கக்கூடிய மருதாணியாக இருக்குது. நதிகளுக்குள்ள ரொம்ப சிறந்தவள் கங்கை, அந்த கங்கை தான் காலம்பக்கூடிய தீர்த்தமாக இருக்குது. வேதத்துக்குள்ள ரொம்ப சிறந்த பாகம் உபனிஷத்து, அந்த உபனிஷத்து தான் அம்பாளுடைய பாதம் அந்த உபனிஷத்துக்கு மேலே இருக்குது. உபனிஷத்துக்கு மேலே சூட்டின் இருக்கக்கூடிய புஷ்பமாட்டமாக இருக்குது அம்பாளுடைய பாதம். ஏன்னா பூ போல் இருக்கக்கூடிய பாதம் தானே சொல்கிறது வழக்கம். திரு மென்மலர் பாதங்கள்னு சொன்னாரோன்னு அலங்காரத்தில் சொல்கிற போது விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், பாதாரவிந்தம்னு சொல்கிறோம், பாதகமலம்னு சொல்கிறோம். அதனால் அந்த பாதமானது தாமரையை போல இருக்குன்னு சொல்கிறது ரொம்ப சகஜமாக இருக்கக்கூடிய ஒரு உதாரணம். அதனால் சேகரதையா அந்த உபனிஷத்துகளுக்கும் மேலே இருக்கக்கூடிய சூட்டின் இருக்கக்கூடிய புஷ்பமாட்டமாக அம்பாளுடைய பாதம் இருக்குது. இது எப்போதுமே உபனிஷத்துக்கு மேலே தான் இருக்குது அம்பாளுடைய பாதம். கங்கை எப்போதுமே பரமேஸ்வரனுடைய தலைக்கு மேலே தான் இருக்குது. ரெண்டு விஷயங்கள் பர்மனெண்ட்டாக அப்படி இருக்குது, தலைக்கு மேலே இருக்குது. ரெண்டு விஷயங்கள் பர்மனெண்ட்டாக இல்லை, அந்த சமயத்துக்கு மாத்திரம் தலையில. அதாவது நாராயணுடைய தலையில கௌஸ்துவம், மார்பில் இருக்கக்கூடிய கௌஸ்துவம் தலையில எரித்து அம்பாளுடைய சரணத்தில் நமஸ்காரம் பண்ணுறது மாத்திரம் அப்படி ஏறி இருக்கு. நமஸ்காரம் பண்ணி முடித்த உடனே மறுபடியும் கீழே மார்புக்கு வந்துடும். அப்படி தலைக்கு மேலே வச்சுருந்த கௌஸ்துவம் அந்த சமயத்தில் வந்தது. அதே மாதிரி உன்னுடைய பாதம் என்னுடைய தலையில இந்த சமயத்தை எனக்கு அனுகிரகம் பண்ணுற சமயத்திலேயாவது என்னுடைய தலையில உன்னுடைய ரெண்டு பாதத்தையும் பதிக்கணும்மா. எந்த பாதமானது உபனிஷத்துக்கும் மேலே தரிச்சிருக்கக்கூடிய ஒரு புஷ்பஹாரத்தை போல இருக்கோ, எந்த சரணத்தை அலம்பக்கூடிய தீர்த்தமாக கங்கை இருக்கோ, இது பரமேஸ்வரன் தலையில இருக்கக்கூடிய கங்கை உன்னுடைய கால அலம்பக்கூடிய பாத்திய தீர்த்தமாக இருக்கோ, எந்த ஒன் சரணத்தில் இருக்கக்கூடிய மருதாணியாக நாராயணுடைய சிரஸ்ல தரிச்ச கௌஸ்துபத்துடைய காந்தி இருக்கோ, இது எல்லாம் ரொம்ப வசந்தது. உபனிஷத்துகள் ரொம்ப வசந்தது வேதத்தில், கங்கை நதிகளுக்குள்ள ரொம்ப வசந்தது, இந்த கௌஸ்துபம் ரத்னங்களுக்குள்ள ரொம்ப வசந்தது. உன் சரணத்தில் வந்து அர்ப்பணம் பண்ண வாழும் தேவர்களுக்குள்ள ரெண்டு பேருக்கு தான் மகாங்கிற சப்தம் சேர்ந்துருக்கு. ஒன்று மகாதேவனாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன், அவன் தான் கங்கையை கொண்டு உன் காலத்தை கொட்டியிருக்கான். இன்னொன்று மகாவிஷ்ணுன்னு சொல்லக்கூடிய நாராயணன், அவர் வந்து தன்னுடைய தரையை தூக்கி வச்சிருந்து அந்த கௌஸ்துப ரத்னத்துடைய காந்திகாரம் உனக்கு மருதாணி இட்டு விடுற மாதிரி பண்ணியிருக்காள். இன்னொரு சப்தம் மகான் உண்டு, மகாலட்சுமிக்கு உண்டு, அந்த லக்ஷ்மியும் வந்து உன் சரணத்தில் இட்டு விட்ட மாதிரி ஏயோர் லாக்ஷா லட்சுமிகின்னு சப்தம் வந்து எல்லாம் ரொம்ப வசந்ததாக இருக்குது. இவ்வளவு வசந்ததாக இருக்கக்கூடிய உன்னுடைய பாதத்தை ஃபிசிக்கலாகவும் லிட்ரலாகவும் வசந்திருக்கு. நீ வாசம் பண்ணக்கூடிய இடங்க நிவாச கைலாசே, கைலாசம் இருக்கிறதுலேயே ரொம்ப ஹையஸ்ட் மவுண்டன் பீக் இருக்கே அந்த கைலாசத்தில் வாசம் பண்ணுறேன், எல்லாம் ரொம்ப வசந்திருக்கு.
ஆனா என்னுடைய சிரசோ ரொம்ப கீழே இருக்கு, அருகதை இல்லாமல் இருக்கு, உன்னுடைய பாதத்தை தரிக்கிறதுக்கு யோகியதை இல்லாத சிரசா இருக்கு. அப்பேற்பட்ட யோகியதையே இல்லாத என்னுடைய சிரசிலையும் ரொம்ப வசந்திருக்கக்கூடிய உன்னுடைய பாதத்தை நீ வச்சு அனுகிரகம் பண்ணுமா. மமாப்பேதூ மாதா சிரசிதயா தேகி சரணு யயோப்பாத்யம் பாதா பசுபதி ஜடாஜூடதடினீ யயோர் லக்ஷாலக்ஷ்மீ அருணஹரி சூடாமணி ருச்சி. இப்படி கேட்கிறேனே, எனக்கு எப்படி இந்த துணிவு வந்தது, என்னவா இந்த தைரியம் வந்தது, இவ்வளோ வசந்த விஷயத்த போய் என்னுடைய தலையில வைக்கணும்னு கேட்கறதுக்கு எனக்கு என்னமா தைரியம் வந்தது கேட்கிறியா? ரெண்டு காரணங்கள். மாதகான்னு கூப்பிட்டாள் அம்மா. பாருங்க, பல ஸ்லோகங்களில் பர்வதராஜ புத்திரியாகவே கூப்பிட்டுருக்காள். அகராஜன்ய தனையே ஈசான தெய்யத்தே, பரமேஸ்வருக்கு பத்னியாக இருக்கக்கூடிய ஈசான தெய்யத்தே, தரணிதர ராஜன்ய தனையே, இப்படியெல்லாம் கூப்பிட்டாள். அந்த மாதிரி கூப்பிடல இந்த ஸ்லோகத்தில் மாதகா. ஏன்னா நீ பர்வதராஜ புத்திரியாக இருந்தா எனக்கு டைரக்டாக என்ன சம்பந்தம் வரும்? அம்மான்னு கூப்பிட்டா ரொம்ப நெருங்கின க்ளோசஸ்ட் ரிலேஷன்ஷிப் பாசிபிள். ஏன்னா இட்ஸ் அ பயாலாஜிக்கல் பாண்ட், ஆல்சோ அன் எமோஷனல் பாண்ட். அந்த அம்மாவுக்கும் குழந்தைக்கும் இருக்கக்கூடிய பாண்டானது குழந்தை மாதாவுடைய கர்ப்பத்திலேருந்து வெளியில் வந்தப்பறம் கூட கொஞ்ச நாளைக்கு தொப்புள் கொடின்னு சொல்கிறோமே, தொப்புள் கொடி சம்பந்தம் இருக்கே. அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணுற மட்டும் ஒரே சரீரமாக தானே இருக்குது. இதை விட நெருங்கின ஒரு உறவு சொல்ல முடியுமா? அதனால் மாதகா ஒரு அம்மா இடத்துல போய் குழந்தை கேட்குற போது என்ன வேணால் கேட்கலாம், சுவாதீனம் ஜாஸ்தி. அம்மா என்ன நினச்சிப்படுவோம், வேறு யாராவது ஒரு ஸ்திரீட்டை போய் கேட்குறதா இருந்தால் அம்மா ஸ்தானத்தில் இருந்தாலும் அம்மா வயசில் இருந்தாலும் அவள் என்ன நினச்சிப்பாளோன்னு யோஜனை பண்ணி பேசும்படியாக இருக்குது. உலகத்தில் பிரகிருத்த உலகத்துலேயும் அப்படி தான். ஆனால் தாயார்த்த என்ன வேணால் பேசலாம், ஏன்னா அவளுக்கு குழந்தையுடைய உள்ளம் தெரியும். அதனால் என்ன வேணால் கேட்கலாம்னு குழந்தைக்கு இருக்கக்கூடிய சலுகையால் ஜகத்துக்கெல்லாம் மாதாவாக இருக்கக்கூடிய உங்ககிட்ட நான் கேட்குறேம்மா. இன்னொரு காரணம் என்னக்கா, நீ தயையே வடிவெடுத்தவளாக இருக்க, தயையால் இப்படி செய்யணும். தயை என்ன பண்ணும், கீழே சொன்னேன், கம்பஷன் டஸ் நாட் சி மெரிட். மெரிட்டை பார்த்து கணக்கு போடுறதா இருந்தால் தெர் இஸ் நோ பிளேஸ் ஃபார் கம்பஷன். வென் கம்பஷன் கம்ஸ் இன் டு பிளேஸ் தெர் இஸ் நோ கொஸ்டின் ஆஃப் அனலைசிங் தி மெரிட் ஆர் ஆப்சன்ஸ் ஆஃப் இட் இந்த பர்டிகுலர் கிவன் கேஸ். அதனால தயங்கிறது தான் கம்பஷன். எங்கிட்ட யோகியதை இருக்கா உன்னுடைய பாதார விந்தத்தை பெற்றுக்கொள்ளறதுக்கு யோகியதை இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா யோகியதை இல்லை. ஆனால் நீ தயாவதியாக இருக்கிறதுனால உங்ககிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். இதில் இன்னொரு சுவாரஸ்யம், வசிஷ்டருடைய வாக்கிலேருந்து சில ஸ்லோகங்கள் எடுத்து தேஜு சாஸ்திரிவாள் இந்த ஸ்லோகத்துக்கு வியாக்கியானம் பண்ணுறபோது கோட் பண்ணியிருக்கார். பிரம்மா விஷ்ணு மகேஷான வேதகைகி பூஜிதாங்கிறகேன்னு ஒரு ஸ்லோகம் அதில் வருது. பிரம்மா விஷ்ணு மகேஷனாக இருக்கக்கூடிய மும்மூர்த்திகளும் வேதகைகி பூஜிதாங்கிறகே, அதனால் வேதகைகி வேதத்தையும் வேதகம்னு சொல்லலாம், ஸ்வார்த்தே கப்பிரயோகா. ஆனால் வேதானாம் கைகின்னு அர்த்தம் பண்ணிருக்க, கஹாங்கிற சப்தத்துக்கு சிரஸ்னு ஒரு அர்த்தம். வேதத்துடைய சிரஸாக இருக்கக்கூடிய உபனிஷத்களும் பூஜை பண்ணக்கூடிய சரணம் அம்பாளுடைய சரணம். லலிதா சஸ்நாமத்தில் ஒரு நாமா வருது, சர்வோபனிஷத் உத்குஷ்டாயை நமஹா. சர்வ உபனிஷத்களும் அம்பாளுடைய பெருமை எடுத்து கோஷணம் பண்ணி பேசுறது. அப்படி உரத்த குரல்ல சொல்றதுதான் உத்கோஷணம். அந்த மாதிரி உரத்த குரல்ல கம்பீரமாக ஸ்பஷ்டமாக எடுத்து உபனிஷத்துகள் தான் அம்பாளுடைய பெருமை எடுத்து பேசுறது. அந்த உபனிஷதம் அனுத்து தைத்திரி உபனிஷம் என்ன பண்ணிடுத்து, பொதுவாக சரணம்னு சொல்லிடுத்து. சரணம் ரொம்ப பவித்திரம், ரொம்ப புராணமாக இருக்கு. அந்த சரணத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோ, உன் சகல பாபங்கள்லேருந்து உனக்கு நிவிருத்தி ஏற்படும். சரணம் பவித்ரம் விததம் புராணம் ஏன பூதச்சரதி தரதி துஷ்கிருதானி தேன பவித்ரேண சுத்தேன பூதா அதி பாப்மா நமராதிந்தரேமா. மகாநாராயணம்னு சொல்லக்கூடிய தைத்திரி உபனிஷத்துடைய 4வது பிரஸ்னத்தில் வரக்கூடிய வாக்கியம் இது. அதனால இந்த உபனிஷத்துகள்லாம் என்ன சொல்கிறது, சரணத்தை போய் கெட்டியாக பிடிச்சிக்கோன்னு சொல்லிடுத்து. தரதி துஷ்கிருதானி, துஷ்கிருதங்கிறது பாபம், பாபத்தால் ஏற்பட்ட சிரமங்கள் எல்லாத்தையும் நீ கடந்து போகணும்னா சரணத்தை போய் கெட்டியாக பிடிச்சிக்கணும். உபனிஷத் சொன்ன விஷயத்தை தான் பிரஷ்னோத்தர ரத்னமாதிக்கேல
ஸ்மரணீயம் சரண யுகலம் அம்பாயாக அப்படின்னு ஆச்சாரியா சொன்னால் கீழே அதுக்கு அர்த்தம் சொல்லியிருக்கேன் வேற ஒரு கான்டெக்ட்ல. ஆபத்து வரக்கூடிய சமயத்தில் அம்பாளுடைய சரணத்தை ஸ்மரணம் பண்ணு, ஆபதி கிங்கரணீயம் ஸ்மரணீயம் சரண யுகலம் அம்பாயாக அப்படின்னு இருக்கு. அதனால சம்சாரமா இருக்கக்கூடிய பெரிய ஆபத்துல நான் மாட்டின் இருக்கேன், என்ன நீ நான் உன்ன ஸ்மரணம் பண்றது இருக்கட்டும், நீ உன் பாதத்தை தூக்கி என்னுடைய சிரஸ்தை பதிச்சு விட்டாக்க என்னாகும், பிரம்மாவுடைய சிரஸ்ல கையை பதிச்ச, நீ கையை பதிச்சு உயிருக்கு ஆபத்து வராதபடி காப்பாத்தின. அது முன்னாடி ஒரு ஸ்லோகத்துல மிருணாதி மிருத்வீனாம் தவபுஜலதானாம் சதசீனாம்னு ஆரம்பிக்கக்கூடிய ஸ்லோகத்துல அந்த தாத்பரியத்தை பார்த்தோம். பிரம்மாவுக்கு உயிருக்கு ஆபத்து வராதபடி அவர் தலையை காப்பாத்தினே, எனக்கு ஜென்மாவுக்கு ஆபத்து வராதபடி மறுபடியும் ஜென்மா வராமல் இருக்கணும்னு சொன்னாக்க என்னுடைய சிரஸ் மேல, பிரம்மாவுடைய சிரஸ் மேல கையை வச்ச மாதிரி என்னுடைய சிரஸ் மேல உன்னுடைய ரெண்டு பாதத்தையும், மமாப்பேது மாதகா சிரசி தயையா, என்னுடைய சிரஸ்ல உன்னுடைய பாதம் ரெண்டையும் பரம தயையோடு நீ வச்சு அனுகிரகம் பண்ணும், மமாப்பேது மாதகா சிரசிதயா தேகி சரணு. இது நாலு சிரஸ் வந்துட்டா, முதல்ல வேதத்துடைய சிரஸ்தா இருக்கக்கூடிய உபனிஷத்தை சொன்னார், பரமேஸ்வருடைய சிரஸ்தா இருக்கக்கூடிய கங்கையை காலம்பக்கூடிய தீர்த்தமாக சொன்னார், நாராயணுடைய சிரஸ்த தரிக்கப்பட்ட கௌஸ்துபரத்னத்துடைய காந்திய கால செவக்கும்படியா செய்யக்கூடிய மருதாணி செவப்பாக சொன்னார். இவ்வளவு தரையும் சொன்னப்புறம் என்னுடைய தரையும் நான் நல்ல கொஞ்சம் நீட்டிக்கிறேம்மா, என் தலையில உன்னுடைய பாதத்தை பதிச்சு பரம அனுகிரகம் பண்ணம் நீ. இந்த ஒரு ஸ்லோகம் போதும், சில ஸ்லோகங்கள் நூறு ஸ்லோகங்கள்ல எனக்கு ஒருத்தர் காத்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டார், பாராயணம் பண்றது என்ன பண்ண, பாராயணம்னா நூறு ஸ்லோகம் பண்ண வேண்டியதான், உபன்யாசத்துல சில ஸ்லோகங்களுக்கு அர்த்தம் சொல்லப்படாதுங்கிறதுனால அந்த உபன்யாசம் பண்றவாளுக்கு சில பொறுப்புகள் இருக்குங்கிறதுனால தெளிவா காட்டின மார்க்கத்துல தாண்டிட்டு வந்தோம் சில ஸ்லோகங்கள்ல. ஆனா பாராயணம் பண்றது முழுக்க பாராயணம் பண்ண வேண்டியதான், முழுக்க பாராயணம் பண்ண முடியல, அவர் இதுவும் கேட்ட அவகாசம் இல்லையா, என்ன முடியறதோ பண்ணுங்கோ, ஒரே நாள்ல பண்ணோம்னு இருக்கா, மூகபட்சி பண்றதுக்கு ஒரே நாள் மூணு மணி நேரம் ஆறு நாள் ரெண்டரை மணி நேரம் ஆகும், அவருக்கு மூணு மணி நேரம் ஆகுது ஆகட்டும், ஒரே நாள்ல பண்ண முடியும், தினம் அரை மணி நேரம் படிச்சாக்க ஒரு தசகம் ஒரு சதகம் படிச்சுடலாம், அஞ்சு நாளில் அஞ்சு சதகம் ஊக்கப்பஞ்சி ஆகிடும். அதனால எது முடியறதோ அது ஒன்றும் முடியலைன்னா இந்த ஒன்று ரெண்டு ஸ்லோகங்கள் பிடிச்சிருந்தா போதும். திரிஷா திராகி எஸ்யா கட்டாட்சத்துக்கு இந்த பாதத்துக்கு ஏழு ஸ்லோகங்களில் முதல் ஸ்லோகம் இது சுதீனாமூர்தானகா, ஏழாவது ஸ்லோகம் ததானேதி நேர்ஜகா, இந்த ரெண்டு ஸ்லோகங்களையும் பிடிச்சிருந்தா போதும். இது இந்த ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய தாத்பரியம் நமக்கு பதிச்சு கொடுத்துனா ஜென்மா கிருதார்த்தமாக போயிடும், இதுக்கு மேலே இனிமேல் அவசியம் வேற ஒன்றுமே இல்லை. இது பதிக்கிறேன்னு சொன்னால் வேற என்ன பணம் பதவி அந்தஸ்து ஐவேஜி வேற எது இருந்தும் பிரயோஜனம் இல்லை. இது ஒன்று தான் ஜென்மாவை கிருத்தார்த்தம் பண்ணக்கூடியது, அம்பாளுடைய பாதம் சிரஸ்ல பணம் நெஸ்தானி எத் பிரசாதேன விதியன் தேத்து தான் வகான் ஸ்காந்தத்தில் பர்வதராஜபுத்திரியாக மானசரோவரத்தில் பெண் குழந்தையாக அம்பாள் அவதாரம் பண்ண பொழுது அந்த குழந்தையை எடுத்துன்னு வந்து தன் பத்னியாக இருக்கக்கூடிய மேனிடத்தில் கொடுத்து ஹிமவானும் மேனிக நமஸ்காரம் பண்ணான்னு இருக்கு. ஜந்தோஹோ அதிகே தாத்ராயானி அக்ஷராணி அசிவானி தூ நியஸ்தாதிகத் பிரசாதே விதீயந்தே துதாம் நுவஹா. பிரம்மா நெற்றியில் எழுதி அனுப்பிச்சிருக்கார், லதாட்ட லிபின்னு ஒன்று இருக்கு, அவர் இன்னும் அவராக எழுதுறார், இந்த ஜீவன் பண்ணியிருக்கக்கூடிய புண்ணிய பாபங்களுக்கு தகுந்தாப்பில் எழுதி அனுப்புகிறார். அது அசிவானி தூ மங்களகரமாக இல்லை, நம்ம பாபந்தான் ஜாஸ்தியாக பண்ணிருக்கோம், கஷ்டம்தான் அதிகமாக அனுபவிக்கும்படியா இருக்கு, ஆனால் எந்த அம்பாளுடைய பிரசாதம் ஏற்பட்டால் பிரம்மா கையால் எழுதியிருக்கக்கூடிய அந்த அமங்கலகரமாக இருக்கக்கூடிய சிரமங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டிய விதிகள்லாம் ஒரே க்ஷணத்தில் அப்படியே அழிஞ்சு போயிடுமோ அம்பாளுடைய பிரசாதத்தால், அப்பேற்பட்ட அம்பாளை நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுறோம்னு ஸ்காந்தத்தில் போய் அம்பாளை அவதாரம் பண்ண உடனே ஹிமவானும் மேனையும் போய் இப்படி ஸ்தோத்திரம் பண்ணிருக்காள் வியாசர் நமக்கு சொல்கிறார். அது மாதிரி அவளை ஸ்தோத்திரம் பண்ணாலே இந்த பிரம்மா எழுதியிருக்கக்கூடிய எழுத்தானது மறைஞ்சு போயிடும்னு சொல்கிற போது அவள் பாதம் போட்டு விடுத்துனா இதை எங்கே லிங்க் பண்ணிக்கணும்னாக்க கீழே மூணாவது ஸ்லோகத்துக்கு வியாக்கியானம் பண்ணுற போது கனகதாராஷ்டவத்தில் கடைசியில் ஒரு ஸ்லோகம் இருக்குது, மாதவிய சங்கர விஜயத்தில் இருக்குதுன்னு கோட் பண்ணேன், அம்மா இந்த ஏழம் பிராமண ஸ்திரீ ஒரு நெதுக்கதியை கொண்டு ஆச்சாரியாருடைய பிக்ஷா பாத்திரத்தில் போட்டிருக்காளே, அவளுக்காக தானே கனகதாராஸ்தவம் பாடினாள் ஆச்சாரியார், அந்த ஸ்திரீ அவளுடைய பிராரம்பம் எப்படி இருக்கு, யாராவது பத்து ரூபா காசு கொடுக்க மாட்டாளான்னு சொல்லி வீடு வீடாக கையை நீட்டும்படியாக இருக்கே, இவளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த லதாட்டி நெத்தியில் எழுதியிருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய கையெழுத்த நீ உன்னுடைய பாதத்தால் அழிச்சு அனுகிரகம் பண்ணமம்மா, கமலாசன பாணினாலே லிகிதாம் அக்ஷர
அக்ஷர பங்கி மஸ்ய ஜந்தோகோ பரிமார்ஜய மாதரங்கிரிநாதே தரிகத்வார நிவாச துக்கதோக்ரீஹி பரிமார்ஜய மாதா அங்கிரிநாதே. உன்னுடைய காலால் அவளுடைய கை பிரம்மதேவன் கையால் எழுத்த உன் காலால் நீ அழிக்கணும். அந்த மாதிரி சிரஸ்ல எல்லாருக்கும் நெத்தியில் தானே அந்த எழுதியிருக்க. ஆமா, இந்த ஸ்லோகத்தை சொல்ற போது நமக்காகவும் சேர்த்து பிரார்த்திக்கும்படியாதானே இருக்கு. மமாப்பேது மாதா, எனக்கும் என்னுடைய சிரஸ்லையும் உன்னுடைய பாதத்தை பதிக்கணும். ஆதிசங்கரனுக்காக மாத்திரம் சொல்லல, இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்றவா எல்லாரும் மமாப்பேது மாதகான்னு சொல்லி ஆகணும். அதனால என்னுடைய சிரஸ்லையும் உன்னுடைய பாதத்தை பதிக்கணும். இதனால என்ன பலன் வரும் வருங்கிறது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பாதத்தை பதிச்சுட்டேனா போறோம், தானா கிடைக்க வேண்டிய பலன் லலாட்டில் இப்ப அழியும், ஜென்மா கிருதார்த்தமாகும். பாதத்தை பதிச்சதுனால ஸ்பர்ஷ தீட்சை, நேருக்கு தீட்சையை பத்தி எல்லாம் சொன்னேன். பாதத்தால சிரஸ்ல ஏற்படக்கூடிய ஸ்பர்ஷ தீட்சை, அதனால ஜென்மா கிருதார்த்தம் ஆயிடும். இன்னதான் பலன்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே கட்டாட்சத்தை பத்தி சொல்ற போது அனேனா அயம் தன்யோ பவதி நச்சத்தே ஹானிரியதான்னு சொன்னார். இதனால தன்யனா போயிடுவேன், இந்த ஜீவன் தன்யனா போயிடுவேன்னு சொன்னார். ஏற்கனவே சொல்லி விட்டேன், அதனால தன்யனா போயிடுவேங்கிறதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. நான் உங்ககிட்ட பாதத்தை பதிக்கணும் அப்படின்னு தான் பிரார்த்திக்கிறேன். மமாப்பேது மாதா சிரசிதயயா தேஹி சரணௌ யயோ பாத்யம் பாதா பசுபதி ஜடா ஜூடதடினி யயோ லக்ஷாலக்ஷ்மீ அருணஹரி சுடாமணி ருச்சிஹி ஸ்ருதீனாம் மூர்தானா. சில ஸ்லோகங்கள்லாம் தாண்டத்துக்கே மனசு வராது, அந்த ஸ்லோகத்திலேயே அப்படியே அந்த ஊரிண்டே இருக்கலாம்னு தோணும். அந்த மாதிரி பாவம் வரணும். அம்பாளுடைய பாதத்தையே நினைச்சுண்டு அப்படி பாதத்தையே தியானம் பண்ணி இருக்கிறோது அவள் நம்மளை அவளோட சேர்த்துக்கணும். இதுக்காக தானே இவ்வளவு பாடுபடுறது, ஜென்மா முழுக்க பாடுபடுறது. ஸ்ருதீனாம் மூர்தானஹ தததி தவயௌ சேகரதயா மமஹாப்யேது மாதஹ சிரசி தயயா தேகி சரணௌ யயோ பாத்யம் பாதஹ பசுபதி ஜட்டா ஜூடதடினி யயோர் லாக்ஷாலக்ஷ்மீ அருணஹரி சுடாமணி ருச்சிகி நமோ வாக்கம் ப்ரூமஹா நளினரமணியாய பதயோ தவாஸ்மை த்வந்த்வாய ஸ்புட ருச்சி ரசாலக்தகவதே அசூயத்யத்யந்தம் எத் அபிஹனநாய ஸ்பிருகயதே பசூநாமீஷானஹ ப்ரமதவன கங்கேரிதரவே. இந்த ஸ்லோகத்தில் பாதத்தை தூக்கி சிரஸ்ல வைக்கணும்னா ரொம்ப கிட்டக்கு இருந்தால்தான், டச்சிங் டிஸ்டன்ஸில் இருந்தால் தானே பாதத்தை தூக்கி சிரஸ்ல வைக்க முடியும். ஆனால் இதை சொல்லிவிட்டார் அம்பாள், கிட்டக்க குழந்த போகிற மாதிரி சொல்லிவிட்டார். ஆனால் இன்னொரு திருஷ்டிகோணத்துலேருந்து பார்க்குற பொழுது அம்பாள் கிட்டக்க யாராவது போனால் பரமேஸ்வரனுக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா அது வேற டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ். கைலாசத்தில் இருக்கக்கூடிய உத்தியான வனத்தில் நிறைய அசோக விருட்சங்கள்லாம் இருக்கு. அந்த அசோக விருட்சம் ஸ்திரீகள் இருக்கக்கூடிய இடத்துல நிறைய இருக்கும். அசோக வனத்தில் சீத்தை இருந்தாள்னு இருக்கணும். அசோகம்னு ஒரு விதமான விருட்சம், அந்த விருட்சம் சுவாசனுடைய கால் பட்டால் தான் வளரும், நல்லா விருத்தியாகும். அம்பாளுடைய பாதத்தால் நம்மளை உதைக்க மாட்டாளான்னு காத்துன்னு இருக்காம அந்த மரங்களெல்லாம் அசோக விருட்சங்களும் தான். ஆனால் பரமேஸ்வரன் அம்பாளுடைய கூட வர அம்பாளுடைய பாதம் அதில் படவாண்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா அம்பாளுடைய பாதம் அந்த மரத்து மேலே பட்டு விட்டா ரொம்ப அசூய புத்துன்னு வருதான் பரமேஸ்வருக்கு. இந்த பாதம் எனக்கு மாத்திரம் போக்கியமாக இருக்கக்கூடிய பாதம், எப்படி இந்த மரத்து மேலே படலாம் அப்படின்னு நினைக்கிறார் போல் இருக்கு. இதெல்லாம் கவிகளுடைய கற்பனை. பரதத்துவங்கிறது வேற, காவிய நயம்ங்கிறது வேற. சில இடத்துல பரதத்துவத்தை சொல்லுவா, சில இடத்துல காவிய நயத்தை சொல்லுவா, சில இடத்துல பக்தி ரசத்தை சொல்லுவா. எந்தெந்த ஸ்லோகத்துல எந்தெந்த லெவல்ல பேசியிருக்காங்கிறத தெரிஞ்சு அந்த லெவல்லேருந்து எதை கிரகிக்கணுமோ அதை நான் கிரகிச்சுக்கணும். அம்பாளுடைய பாதம் இத்தனைக்கும் அந்த மரமானது அது ஸ்தாவரமான வஸ்து, அது நகரவும் முடியாது, பேசக்கூடிய சக்தியும் கிடையாது.
வாயில்லா பிராணின்னு நம்ம சாதாரணமாக நாலு கால் மிருகங்களை தான் சொல்கிறோம், கால்நடை அப்படின்னு சொல்கிறோம். வேடிக்கை என்னென்னா காலம் தானே நடந்தாகணும், யாராக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலும் காலம் தானே நடந்தாகணும். ஆனால் மிருகங்களை மாத்திரம்தான் கால்நடைன்னு சொல்கிறது வழக்கத்தில் இருக்குது. அந்த கால்நடைக்கும் கீழே இருக்கக்கூடிய ஒரு லோயர் ஆர்டர் ஆஃப் கிரியேஷன் மரங்கள் செடிகள் தான். ஹியூமன் லைஃப், அனிமல் லைஃப், பிளான்ட் லைஃப்னு மூணாக இருக்குது. அதில் இந்த பிளான்ட் லைஃப்பை சேர்ந்த ஸ்தாவர வர்க்கத்தை சேர்ந்தது தான் இந்த அசோக விருட்சம். பலவிதமான மரங்கள்ல இது ஒரு மரம். அந்த மரத்துக்கு பேசக்கூடிய சக்தி கிடையாது. சரி, அம்பாளுடைய பாதம் பட்டால்தான் நமக்கு வளர்ச்சி அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே அத்தியாத்ம வளர்ச்சி அம்பாளுடைய பாத அனுகிரகத்தால் தான் நமக்கு ஸ்பிரிச்சுவல் குரோத் ஏற்படணுங்கிறது இருக்கட்டும். ஆனால் ஃபிசிக்கலாகவே குரோ ஆகணும்னா அந்த மரத்துக்கு அம்பாளுடைய பாதம் படணும். சரி, அம்பாள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரலாமோ அப்படின்னா, நகர்ந்து வரக்கூடிய சக்தி இல்லை. இது ஒரே இடத்துல இருக்குது, மரங்கள் தான் நகருமோ, ஒரே இடத்துல இருக்கிறதுனால தானே அதுக்கு ஸ்தாவரம், சம்ஸ்கிருத்த ஸ்தாவரம்னு பேர். தமிழில் என்ன ஆச்சு, அந்த சா வாழ்ந்து அப்படியே லுப்தமாகி தாவரம் அப்படின்னு தமிழில் வார்த்தை வந்துடுச்சு. சாங்கிறது அது அப்படியே லுப்தமாக போயிடுச்சு. அந்த ஸ்தாவர வர்க்கமாக இருக்கக்கூடிய மரம் அம்பாள்கிட்ட கிட்டக்க வர முடியாது. அம்பாளாக ஏதோ உத்தியான மனத்தில் கொஞ்சம் அப்படி நடந்து வரத்துக்காக சாயங்கால வழியில் வரக்கூடிய சமயத்தில் அம்பாளுடைய பாதம் தன் மேலே படுமோன்னு காத்துன்னு இருக்கு. ஆனால் பரமேஸ்வரன் கூட அப்படியே கூடவே வரார். தவறி போய் கூட அம்பாளுடைய பாதம் படாதபடி அந்த மரத்து மேலே அம்பாளுடைய பாதம் படப்படாது. பட்டுட்டா இவருக்கு அசூகை புத்தின்னு வரும் போல இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில அம்பாள்கிட்ட நாம கிட்டக்கு போக முடியுமா? மரமே கிட்டக்கு போகப்படாது. பின்னாடி ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார், மருதாணி செடி கூட அங்கே அம்பாள் பக்கத்தில் வர முடியல. ஏன்னா அதுக்கு மகாதேவம் கித்வா தவசதி சதீனாம் அச்சரமே, மகாதேவர் ஒத்தரை தவிர உங்கள்கிட்ட வேற யாரு கிட்டக்கு வர முடியும்? ஏன்னா நீ மகாபதிபதிகளுக்குள்ள முதல் ஸ்தானத்தில் இருக்கேம்மா. குஜாபியாம் ஆசங்கா குரபகதரோகோ அபி அசுலபகான்னு பின்னாடி ஸ்லோகத்தை சொல்ல போறேன். குரபக தருகுங்கிறது தான் மருதாணி செடி. தருகுங்கிறதுக்கு நேர் அர்த்தம் மரம்னு அர்த்தம். அது வந்து உகாராந்த புல்லிங்க சப்தம். அந்த வார்த்தை புல்லிங்கமாக ஆண்பாலாக இருக்கிறதுனாலேயே மருதாணி செடி கூட கிட்டக்க வர முடியல. அதனால்தான் கௌஸ்துபத்துடைய காந்தியால் மருதாணி சிவப்பு ஏற்படுற மாதிரி பண்ணி விட்டாள் நாராயணன். ரெகுலர் மருதாணி கிட்டக்க வர முடியாது. ஏன்னா அது வந்து புல்லிங்கமாக இருக்கு. அந்த குரபக தருகுங்கிற பதமானது அது புல்லிங்கமாக இருக்கிறதுனால அம்பாள் அப்படி நெருப்பாட்டமாக ரட்சிக்கிறாள் தன்னுடைய பாதிவர்த்தியத்தை. மரத்தில் முதற்கொண்டு ஆண்பாலாக இருக்கக்கூடிய விருட்சம் அம்பாள் கிட்டக்க வர முடியாது. லதான்னு சொல்லக்கூடிய பெண்பாலாக இருக்கக்கூடிய ஸ்ரீலிங்கத்தில் பேசப்படுகின்ற கொடி மாத்திரம்தான் அம்பாளுக்கு உபமானமாக சொல்ல முடியும். தவ புஜலதானான்னு சொன்னாலும் அந்த தாமரை கொடியை போல இருக்கக்கூடிய மிருதுவாக இருக்கக்கூடியவனுடைய நாலு கைகளுடைய அழக நாலு முகங்களாலேயும் பிரம்மா ஸ்தோத்திரம் பண்ணுறாருன்னு முன்னாடி ஸ்லோகம் பார்த்தோமே, அங்கே புஜலதானா லதானா கொடி, அது வந்து ஆகாராந்த ஸ்ரீலிங்கம். அதனால்தான் அம்பாள் பக்கத்தில் வார்த்தை அளவில் கூட அதை யூஸ் பண்ண முடிகிறது, வார்த்தை அளவில் கூட கிட்டக்க வர முடியல. இது தருவாக இருக்கிறதுனால புல்லிங்கமாக இருக்கிறதுனால அப்படி மரங்களோ கிட்டக்க வர முடியல. அந்த மரம் வாயில்லாத ஜீவன் வேற, வாயால் ஒன்றும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கக்கூடிய மரத்தையே கிட்டக்கு போகப்படாது, அம்பாளுடைய பாதம் படப்படாதுன்னு அப்படி நெருப்பாட்டமாக அம்பாளுடைய பாதிபடுத்தத்தை சுவாமியும் பக்கத்துல இருந்து ரட்சிக்கிறாருன்னு சொல்கிற போது நாமெல்லாம் கிட்டக்கு போக முடியுமோ? நமக்கு வாயும் இருக்குது, நடக்கக்கூடிய சக்தி இருக்குது, கிட்டக்க போனால் அது உச்சிதம் இல்லை. அதனால நாம் தூரத்தில் இருந்தபடியே முன்னாடி ஸ்லோகத்தில் தாயாருங்கிற முறையில் ரொம்ப நெருங்கி போய் பாதத்தை தூக்கி சிரஸில் வைக்கணும்னு கேட்டேன். இந்த ஸ்லோகத்தில் என்ன பண்ணிவிட்டேன், நாங்கள் தான் கிட்டக்க வர முடியாதம்மா ரெண்டு காரணங்களால். ஒன்றும் வேதங்களுக்கும் மேற்பட்டதாக, உபனிஷத்துக்கும் மேற்பட்டதாக ஒரு சரணம் இருக்குது. நாங்கள் உபனிஷத்தையே சரியாக கிரகிக்க முடியுமான்னு தெரியல. உபனிஷத்தாலேயே எட்டி பிடிக்க முடியலேன்னு சொல்கிற போது அது இன்னொரு சுவாரஸ்யம் இருக்குது. இந்த தயையா தேகி சரணம்னு சொன்னாரோனோ, தய என்ன பண்ணும், ரொம்ப ஒசத்தியாக இருக்கக்கூடிய விஷயத்தையும் ரொம்ப கீழே இருக்கக்கூடிய வஸ்துவையும் சேர்த்து விடக்கூடியது தய. தயா இஸ் த கிரேட் லெவலர். இதை சுவாமி தேசிகன் தயாசதகத்தில் திருப்பதி பெருமாளுடைய தய மேலே ஒரு நூறு ஸ்லோகங்கள் பண்ணால் தயாசதகம்னு, அதில் ஒரு ஸ்லோகத்தில் சொல்கிறேன். ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் ரெண்டு அவதாரங்களில் இந்த தயைங்கிற பகவானுடைய கருணையானது கரைபிரண்டு ஓடித்தான். சாதாரணமாக பிரவாகமாக இருக்கக்கூடியது ரெண்டு அவதாரங்களில் கரைபிரண்டு ஓடி விடுத்து. அந்த கரைபிரண்டு ஓடித்துன்னு எப்படி தெரியறது அப்படின்னா,
பகவானுடைய அனுகிரகத்துக்கு யாரெல்லாம் பாத்திரமானாள்னு பார்த்தேன்னா, ஒரு வேடுவ தலைவனா இருக்கக்கூடிய குகன், ஒரு வானர தலைவனா இருக்கக்கூடிய சுக்ரீவன், வேடுவ குலத்தில் பிறந்த சபரி, அதே மாதிரி கிருஷ்ணாவதாரத்தை பார்த்தேன்னா பரம ஏழையா இருக்கக்கூடிய குச்சேரன், அதே மாதிரி குப்ஜான்னு மூணு இடங்கள்ல சரீரம் வக்கரமா இருந்த திருவக்கிர, எடக்கைக்கும் வலக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத இடைய பெண்கள், அதே மாதிரி மால்ய மால் மாலா கிருத்தின்னு சொல்லக்கூடிய மாலையெல்லாம் தொடுத்து சமர்ப்பணம் பண்ணக்கூடிய சுதாமாங்கிற மாலாக்காரன், இவா எல்லாரும் ரொம்ப பாமரர்கள், ரொம்ப சாமானியப்பட்டவர்கள். ஒன்னுடைய பெருமையோ எங்கேயோ உச்சானியில் இருக்கு, இவாளுடைய சாமானியமான தன்மையோ எங்க ரொம்ப கீழே இருக்கு. இந்த கீழே இருக்கக்கூடிய சாமானிய தன்மையையும் உன்னுடைய பரத்துவம்னு சொல்லக்கூடிய ரொம்ப பெரிய உயர்ந்த ஒரு பெருமையையும் ஒரே லெவல்ல கொண்டு கொடுத்து இந்த தயங்கிற பிரவாகம். ஒரு நதியுடைய கரையில மேடு இருக்கலாம், பள்ளம் இருக்கலாம், குழி இருக்கலாம், முண்டு இருக்கலாம், ஆனா நதி கரைக்குள்ள ஓடிட்டு இருக்கிற மட்டும்தான் இந்த மேடு பள்ளங்கள்லாம். கரை விரண்டு ஓடிச்சுனா என்ன ஆகும், கரை விரண்டு ஓடினப்புறம் அந்த வாட்டர்ஸ் ரிசீவ் பேக் டு தர் ப்ரையர் பொசிஷன்ஸ், என்ன ஆகும், இந்த குழியா இருக்கிறதெல்லாம் ரொம்ப போயிடுச்சு, மேடு எல்லாத்தையும் லெவல் பண்ணிட்டு போயிடுச்சு. அதனால தெர் இஸ் நோ டிஸ்டிங்ஷன் பிட்வீன் ஹை அண்ட் லோ, பிட்வீன் தி ஹை குவாலிட்டி ஆஃப் த டிவைன் கிரேஸ் அண்ட் த லோ குவாலிஃபிகேஷன்ஸ் ஆஃப் தி டிவோட்டீஸ் ஹூ ஹவ் பெனிஃபிட்டட் ஃப்ரம் தட் கிரேஸ். இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லாதபடி ஒரே லெவல் பண்ணிட்டு போயிடுறது தய. அதை ஒரு ஸ்லோகத்தில் சொல்கிற, நிஷாதானாம் நேதா கபிகுலபதி காபிஷபரி குச்சேல குப்ஜாசா விரஜயுவதயா மால்யகிருதி அமீஷாம் நிம்னத்வம் வ்ருஷகிரிபதேகே உன்னதிமபிஹி பிரபூதைகி ஸ்ரோதோபிஹி பிரசபமனுகம்பே சமயசீஹி. அதனால ஒன்னுடைய விஷயங்கள் எல்லாம் ரொம்ப வசந்ததா இருக்கு, வேதத்துடைய சிரஸா இருக்கக்கூடிய உபநிஷத்துக்கு மேல ஒன்று பாதம் இருக்கு, கங்கையே காலம்பக்கூடிய ஜலமா இருக்கு, நாராயணுடைய சிரஸ்தை தெளிச்சு இருக்கக்கூடிய கௌஸ்துபத்துடைய காந்தி உன் காருக்கு மருதாணிட்டு விடுற மாதிரி இருக்கு, இவ்வளவு பெருமை இருக்கக்கூடிய உன் பாதத்தை யோகிதே இல்லாமல் இருக்கக்கூடிய மமாபி என்னுடைய தலையிலையும் பதிக்கணும்னு நான் கேட்டேன்னா அது எந்த தைரியத்துல கேட்கிறேன்னா தயையா. இந்த தய வந்து மேடு பண்ணலாம் எல்லாத்தையும் லெவல் பண்ணிட்டு போயிடுறதோ ஒரு கிரேட் லெவலா, அந்த மாதிரி நீ தயா சுரூபினியா இருக்கே, அதனால மமாப்பியதோ மாதகா சிரசு தயா தேகி சரணம், அது வந்து அம்பாளுடைய தய, அம்பாள் தாயாரா இருக்காள், நான் குழந்தையா இருக்கேங்கிற சுவாதீனத்துல கேட்டுட்டார். அப்படி அடுத்த க்ஷணமே முதல்ல ஸ்ரீமாதான்னு சொல்லியிருக்கோனோ அதனால தாயாரா நினைச்சு அப்படி கேட்டுட்டார். அடுத்த க்ஷணமே அடுத்த நாமா ஞாபகம் வந்துட்டு போல் இருக்கு, ஸ்ரீ மகாராகி, அடுத்த நாமா ஸ்ரீ மகாராகி, உலகத்துக்கெல்லாம் பெரிய சக்கரவர்த்தினியா இருக்க, சக்கரவர்த்தினின்னு சொல்ற போது அந்த சக்கரவர்த்தியா அவருடைய புருஷன் சாட்சாத் பரமேஸ்வரன் இருக்கார் பக்கத்துல, யாராவது கிட்டக்கு ரொம்ப நெருங்கினா அவருக்கு பொறுக்காது. இந்த அசோக விருட்சத்துக்கு பக்கத்துல அம்பாள் கிட்டக்கு போனாலே அவ பாதம் பட்டுட போறதோ அப்படின்னு அசூய புத்துண்டு வர்றதே, அப்படி அது வாயில்லா ஜீவன் நடக்க முடியாதது ஸ்தாவர வர்க்கம், அந்த ஸ்தாவர வர்க்கத்து மேலேயே அம்பாளுடைய பாதம் பட்டா இவருக்கு பொறுக்கலேன்னு சொல்ற போது, நாம ஒரு மனுஷ ஜென்மாவா இருக்கோம், மிருகங்களுக்கு மேல ஸ்தாவரத்துக்கு மேல இருக்கும் ஒரு ஜென்மா, அப்படி இருக்கக்கூடிய நான் போய் உன்னுடைய பாதத்தை என் சிரசு மேல பதின்னு சொன்னாக்க பரமேஸ்வரன் கோச்சுன்னுட்டார்னா என்ன பண்றது, வேண்டாம் நாங்கள் கிட்டக்கு நெருங்கிறதுக்கு எங்களுக்கு அருகதை இல்லையம்மா, வேத மாதாவே நெருங்க முடியலேங்கிற பொழுது வேதத்துக்கும் அப்பாற்பட்டதா இருக்கு அம்பாளுடைய சரணம்னு சொல்ற போது, இந்த வேதமானது ஸ்திரீ தாயாரவள் வேத மாதா, ஒரு ஸ்திரீயே ஒன்னு நெருங்க முடியலேங்கிற போது ஆணா இருக்கக்கூடிய நானும் கிட்ட கிட்டக்கு நெருங்க முடியுமாமா, நீ மகாபதிபதியா இருக்க அதனால நெருங்க முடியல, தூரத்துல இருந்தபடியே நமஸ்காரம் பண்ணலாம கிட்டக்கு வந்து நமஸ்காரம் பண்ணலாமானா கிட்டக்கு வர முடியல, அதனால தூரத்துல இருந்தபடியே நமஸ்காரத்தை வாக்கால சொல்றோம், நமோ வாக்கம் ப்ரூமஹா ஸ்புட ருச்சி, நமோ வாக்கம் ப்ரூமஹா நடின பத நடின நடின ரமணீயாய பதயோகோ தவாஸ்மை துவந்த்வாய ஸ்புடருச்சி ரசாரக்தவதே ஸ்புடருச்சி ரசாரக்தகவதே. அதாவது மருதாணித்தரை சொன்னார் முந்தின ஸ்லோகத்தில், ஏயோர் லாக்ஷா லக்ஷ்மிகி அருணகரி சூடாமணி ருச்சிகின்னு, அந்த மருதாணி இட்டு ஈரமாக இருக்கான் இன்னும், ஸ்புடருச்சி ரசாரக்தகவதே, இந்த மருதாணி இன்னும் காயலை, ஈரமாக இருக்கக்கூடிய மருதாணியோடு இருக்கக்கூடிய உன்னுடைய சரணம், ரெண்டு சரணம் இருக்கே, தவாஸ்மி துந்த்வாய பதயோகோ துந்த்வாய, பாதம் ரெண்டு பாதங்களுக்கும் தவாஸ்மி
துவந்துவாய ஸ்புட ருச்சி ரசாரக்தகபதே. அப்பேற்பட்ட ரெண்டு சரணத்துக்கு நமோவாக்கம் ப்ரூமஹா, வாக்கால் நாங்கள் நமஸ்காரத்தை தெரிவிக்கிறோம். நமோவாக்கம் ப்ரூமஹா நளினரமணீயாய பதயோகோ. நளினம்னா தாமரைன்னு கீழே சொன்னேன். நளினரமணீயாய தாமரையை போல ரொம்ப ரம்யமா மனசு ஆகர்ஷணம் பண்ணதா இருக்கக்கூடிய ஒன்னுடைய ரெண்டு சரணத்துக்கும் வாக்கால நமஸ்காரம் சொல்றோம். இந்த தாமரை இங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் முன்னாடி ஸ்லோகத்துல சேகரதையா புஷ்பத்தை போல இருக்கு, உபனிஷத்துக்கு மேல புஷ்பம் மாதிரி ஒன் சரணம் இருக்குன்னா, இங்க நளினரமணியாய பதயோகோன்னா அடுத்த ஸ்லோகத்துல ஒரு ஸ்லோகம் விட்டு அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல தாமரைக்கும் அம்பாளுடைய சரணத்துக்கும் ஒரு கம்பாரிசன் சொல்லி எல்லா விதங்கள்லையும் உன் சரணம் தான் ரொம்ப வசத்தின்னு ஹிமானி ஹந்தவியம்ங்கிற ஸ்லோகத்துல பின்னாடி சொல்ல போறேன். இந்த தாமரைங்கிறது ரொம்ப ரிகரிங் தீமா இருக்கு. நளினரமணியாய பதயோகோ தவாஸ்மை துவந்த்வாய, ரெண்டு சரணத்துக்கும் நமஸ்காரம் சொல்லும். நமோவாக்கம் ப்ரூமஹா, ப்ரூமஹாங்கிறது ப்ரூமி ப்ரூவஹா ப்ரூமஹா பகுவச்சனம், நாங்கள் எல்லாரும் சொல்கிறோம். ஏன் எப்படி சொன்னார் அப்படின்னாக்க, முன்னாடி சொல்கிற போது மமாப்பியதோ மாதகா, என்னுடைய தரையில என்னுடைய தரையிலையும் உன்னுடைய பாதத்தை பதிக்கணும்னா, இங்கே நாங்கள் எல்லாரும் நமஸ்காரத்தை வாக்கால் சொல்கிறோங்கிறார் அடுத்த ஸ்லோகத்தில். பகவத்பாதாவை போல மகான்கள் அம்பாள்கிட்ட கிட்டக்க எப்போ வேணால் நெருங்கலாம். ஏன்னா அவளுக்கு அதுக்கு வேணுங்கிற அருகதே, அதுக்கு வேணுங்கிற சுத்தி பரமசுத்தமாக இருக்கு சித்தம். அவள் அம்பாள்கிட்ட ரொம்ப அம்பாள் சுரூபமாகவே இருக்கா, அவள் அம்பாள்கிட்ட ரொம்ப சுலபத்தில் நெருங்கலாம். அதனால அப்படி நெருங்கக்கூடியவர் யாராவது ஒருத்தர் தான் இருப்பார், ஒரு பகவத்பாதாள் தான், ஒரு பாஸ்கர் ராயர் தான், யாராவது ஒருத்தர் தான் இருப்பார் அது மாதிரி மகான்கள். அதனால ஏகவச்சனத்தில் சொன்னால் மமாப்பியது மாதகா சிரசி தயா தேகி சரணம், உன் கிட்டக்க நெருங்கி உன் பாதத்தை தூக்கி சிரஸில் பதிக்கணும்னு பிரார்த்திக்கக்கூடிய யோக்கியத்தை கொண்டுவா யாராவது ஒருத்தர் தான் இருப்பா, அதனால ஏகவச்சனத்தை சொல்லித்து. ஆனால் யோக்கியதை இல்லாத வாழ்க்கை அவளுக்கு கதியே இல்லையா, கிட்டக்கு நெருங்க முடியல, அதுக்கு வேணுங்கிற யோக்கியதை இல்லை, அவளுடைய பாதத்தை சிரஸ்தை பதின்னு கேட்கறதுக்கு யோக்கியதை இல்லைனா அவளுக்கு கதி இல்லாமல் போயிடப்படாது. அதனால நாங்கள் எல்லாம் பாக்கி இருக்கிறவாள்லாம் கிட்டக்கு நெருங்க முடியல, தூரத்தில் இருந்தபடியே நமோவாக்கம் ப்ரூமஹா, ப்ரூமஹானா பகுவச்சனம், நாங்கள் எல்லாரும் நமஸ்காரத்தை வாக்கால் தெரிவிச்சுக்கிறோம். ஏன் நமோவாக்கம் ப்ரூமஹான்னு சொன்னார்னா, அதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள். பிரத்யட்சமாக நமஸ்காரம் பண்ணோம்னா கிட்டக்கு போய் தான் நமஸ்காரம் பண்ணோம் இல்லையா, ஒரு மைல் தூரத்துலேயே நமஸ்காரம் பண்ண முடியுமா? ரொம்ப தூரத்துலேருந்து அக்ரூரர் பண்ணார் பரதன் பண்ணார்னு இருக்கு. பகவானுடைய சரணத்தில் வந்து சேரத்துக்கு முன்னாடியே ஒரு கல் மேலே கூப்பின கையோடு விழுந்துட்டான் பரதன். பாது அப்ராபியராமஸ்ய பபாத பரதோருதன்னு இது அயோத்தியா காண்டத்தில் வருது. நாராயணியத்தில் சொல்கிற போது பகவானுடைய சரணத்தில் வந்து சேர்ந்திருக்கோம் நினைச்சிட்டு தெருவுடைய ஒரு கோடியில் இருக்கார் சுவாமியும் பலராமனும், இன்னொரு கோடியிலேருந்து தேரில் வந்து இறங்குறார், தேரில் வரார் அக்ரூரர். பகவானை பார்த்த உடனே தேர்லேருந்து கீழே விழுந்து தூரத்திலேருந்தே விழுந்து நமஸ்காரம் பண்ணார். தூராத்ரதாது சமவருஹ்ய நமந்தமேனம் உத்தாஹப்ய பக்த குலமௌலி மதோபகூகன் ஹர்ஷாத்து மிதாட்சரகிரா குஷலானுயோகி பாஹணிம் பிரகிருக்ய சபலோத கிரகம் நினேதாகா. தூரத்திலேருந்தே கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணார்னு இருக்கு. இதெல்லாம் எக்ஸப்ஷன்ஸ். சாதாரணமாக நமஸ்காரம் பண்ணோம்னா கிட்டக்க போய் தான் நமஸ்காரம் பண்ணோம். அப்போ கிட்டக்கோ நெருங்க முடியல, ஏன்னா மரமே கிட்டக்கு நெருங்க முடியலங்கிற போது நாம் எப்படி நெருங்கிறது? அதனால நெருங்க முடியலன்னா நமஸ்காரத்தை வாக்கால் சொல்லலாமே. இப்போ இந்த காலத்தில் ஃபோனில் எடுத்து நமஸ்காரம்னு சொல்ல போகணும் பெரியவாழ்கிட்ட. அந்த மாதிரி சில பேர் ஏதோ மெசேஜ் போடுற போது இமோஜியும் போட்டுவிடுறா, ஏதோ நமஸ்காரம் பண்ணுற மாதிரி கூப்பின் கையோடு, ஏதோ இந்த கூப்பின் கையோடு போடக்கூடிய அந்த சிம்பிளை பற்றி பின்னாடி ஒரு ஸ்லோகத்தில் ஆச்சாரியார் சொல்லியிருக்கார். ஏதோ இந்த காலத்தில் இன்டர்நெட்டில் இமோஜி வந்துடுத்து, கம்ப்யூட்டரில் தான் இமோஜி வந்திருக்கு, ஸ்மார்ட் ஃபோனில் தான் வந்திருக்குன்னு நினைக்கப்படாது. இந்த இமோஜியாக இருந்து இமோஜிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலையே தவிர ஆச்சாரியால் தேவர்களெல்லாம் கூப்பின் கையோடு இருக்கிறத பற்றி நகைஹி நாகஸ்திரீனாம் அப்படிங்கிற ஸ்லோகத்தில் பின்னாடி சொல்கிறார். அதனால் தூரத்துலேருந்து நமஸ்காரத்தை வாக்கால், நாம் இப்போ ஃபோன்லேயோ எங்கேயோ கொஞ்சம் ரொம்ப தூரத்தில் இருந்தால் இங்கேருந்து சொன்னால் காது கேட்காது, ஃபோனில் இல்லை தெருவில் கோடி இருக்கா, கையால் இப்படி பண்ணுறோமோ கண்ணால் பார்க்கலாமே,
அந்த மாதிரி நமோவாக்கம் ப்ரூமஹா, கிட்டக்க போக முடியலேங்கிறதுனால தூரத்துலேருந்தே நமஸ்காரத்தை வாக்காத சொல்கிறோம்னு ஒரு காரணம். யாரோ ஒருத்தர் தான் கிட்டக்க போக முடியறதுங்கிறதுனால ஏகவசனத்தில் முந்தின ஸ்லோகத்தில் சொன்னார். எல்லாருக்கும் இது அப்ளிகபிளாக இருக்கணுங்கிறதுக்காக நமஸ்காரத்தை வாக்காத சொல்கிறது எல்லாரும் சொல்லலாமே, அதனால் ப்ரூமஹா அப்படி. இது ஒரு ரெண்டாவது. மூணாவது ஒரு விஷயம் என்னன்னாக்க, வாக்கால் நமஸ்காரத்தை சொன்னாலே நமஸ்காரம் பண்ண மாதிரி ஒரு பலன், இது வேத வாக்கியமே சொல்லியிருக்கு. அதனால் நமஸ்காரம் பண்ணாமல் பெரியவாளுக்கு வாயால் நமஸ்காரம்னு சொல்லிட்டு நிறுத்தப்படாது. அது வந்து நமஸ்காரம் பிரத்யட்சமாக பண்ண முடியாத ஒரு சந்தர்ப்பத்தில் வாக்கால் சொன்னாலே அதுக்கு ஈக்குவலண்ட்டாக பலன் இருக்கும்னு அந்த தாத்பரியத்தை வேதத்தை சொல்லியிருக்காள். அக்னேனக சுபதாராஜே அஸ்மான் விஸ்வானி தேவ வஜுனானி வித்வானு யோத்யஸ்மஜுகுரணமேனோ பூயிஷ்டாம் தே நம உக்திம் விதேமா. இது சாதாரணமாக வித்வான்களுக்கு இந்த இருக்க சொல்லி சன்மானம் உணர்ந்து வழக்கம் உண்டு. அக்னியை பார்த்து வேதம் பிரார்த்திச்சுது, நல்ல பாதையால் அக்னேனக சுபதா ராஜே அஸ்மானு விஸ்வானி தேவ வஜுனானி வித்வானு. எங்களை முன்னாடி அழைச்சிட்டு போனோம், முன்னாடி யார் அழைச்சிட்டு போகிறாரோ அவருக்கு தான் அக்னின்னு பேர். அக்ரம் நயதி இது அக்னி. ஆனால் எப்படி அழைச்சிட்டு போனோம்னா கரடு முரடான பாதையில் அழைச்சிட்டு போகக்கூடாது. இப்போ நம்ம ஊர் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பாட்டுவோல் ரோடாக இருக்குது, ஆட்டோக்காரனும் வேகமாக போகிறான், தூக்கி போடுறது நம்ம கீழே வழியில் விழுந்துருவோமோன்னு கவலையாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பகவான்கிட்ட போய் அழைச்சின்னு போகிறபோது ரொம்ப இப்படி லேட்டஸ்ட் ஸ்டேட் ஆஃப் தி ஆர்ட் டெக்னாலஜி இருக்கக்கூடிய காரில் ரொம்ப சுப்பீரியர் சஸ்பென்ஷன் இருந்தாக்க அந்த ஷாக் எல்லாத்தையும் சஸ்பென்ஷன் வாங்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய பேசஞ்சருக்கு சிரமமே தெரியாதபடி அதுங்காமல் செதுங்காமல் ஜம்முன்னு ஏர் கண்டிஷன் கம்ஃபர்ட்டில் ஷாஃபியர்டு கம்ஃபர்ட்டில் போய் இறங்குற பாருங்க டெஸ்டினேஷனில். அந்த மாதிரி சிரமம் இல்லாமல் பகவான்கிட்ட நீ அழைச்சின்னு போனோம். அக்னேனக சுபதா ராஜே, சுபதாங்கிறதுக்கு இப்படி அர்த்தம், அக்னேனக சுபதா ராஜே அஸ்மானு விஸ்வானி தேவ வயுனானி வித்வானு யோத்யஸ்மஜுகுராணமேனோ பூயிஷ்டாம் தே நம உக்திம் விதேமா. நாங்கள் பதில் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. திருப்பி மறுபடியும் உங்களுக்கு வாக்கால நமஸ்காரத்தை சொல்கிறோம். யோத்யஸ்மஜுகுராணமேனோ பூயிஷ்டாம் தே நம உக்திம் விதேமா. மறுபடியும் நமஸ்காரத்தை வாக்கால சொல்கிறோம். அக்னிட்டு போய் ஏன் வாக்கால சொல்கிறான்னா, சாதாரணமாக நம்மளோ பெரியவாயாரோ மனுஷாலாக இருந்தால் கிட்டக்கு போய் நமஸ்காரம் பண்ணலாம். இப்போ ஆச்சாரியாளாக இருந்தால் ரொம்ப கிட்டக்கு போகப்படாது, ஏன்னா அவள் மேலே பட்டுவிட்டா அவள் மடிக்கு தப்பு வந்துடும். கூடவே ஒரு சிஷ்யால் நாலு பேர் அந்தரங்க கைங்கறி பண்ணுறவா, நாலு பேர் இருப்பா, பெரியவா மேலே யாரும் படாமல் இருக்கிறதுக்கு பார்த்துட்டே இருப்பா. விஷயம் தெரிஞ்சவா ஒரு சேஃப் டிஸ்டன்ஸ்ல இருந்தால் நமஸ்காரம் பண்ணும். பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுற போது அக்னி பகவானுடைய விஷயத்தில் எப்படின்னா கிட்டக்கவே போய் நமஸ்காரம் பண்ண முடியாது, மேலே படுறது இருக்கட்டும் சரி, ஒரு அரை அடி ஒரு அடி வித்தியாசம் இடவழி கொடுத்துட்டே நமஸ்காரம் பண்ணலான்னா ஜொலிச்சு எரிஞ்சுட்டு இருக்கார் அக்னி. கிட்டக்க போக முடியல, ஒரே உஷ்ணம் தாங்க முடியல. நீங்களோ ரொம்ப ரொம்ப உஷ்ணத்தோடு இருக்கே, ரொம்ப தேஜஸ்வியாக இருக்கே, நாங்கள் கிட்டக்க வர முடியல, அதனால இங்கே இருந்தபடியே உங்களுக்கு நமஸ்காரம் சொல்கிறோம். பூயிஷ்டாம் தே நம உக்திம் விதேமா. இது வந்து சம்மிதேர முதல் காண்டத்தில் வரக்கூடிய மந்திரம். இதுவே சாக்கியில் வரும்போது அஷ்டகத்தில் அச்சிந்த பிரஷ்னத்தில் வரும்போது அக்னே காமா ஜயேமி ரகிதி காமா நேவாஸ்மின் ததாதி காம பிரீதா ஏ நங்காமா அனுப்பிரயந்தி தேஜஸ்வி வீர்யாவான் பவதி. அக்னிக்கு பின்னாடியே ஆசைகளெல்லாம் நிறைவேறிந்து வரதாம். அக்னி அழைச்சின்னு போனார்னா ஆசைகளெல்லாம் நிறைவேறி வருது, தார்மீகமான ஆசைகளெல்லாம். மகா தேஜஸ்வியாக வீரியத்தை உடையவனாக ஆறான் அக்னி, ஆராதிக்கக்கூடியவன். இப்படியெல்லாம் அச்சிந்திர பிரஷ்னத்தில் ஆரம்பத்திலேயே வேதம் சொல்லணும். அதனால் அக்னி அக்னி நமஸ்காரம் பண்ணும்போது தூரத்தில் இருந்தே நமஸ்காரம் சொல்கிறோம். இவ எப்படி இருக்கா, இவ அக்னியை போல ஜொலிச்சுட்டு இருக்கா. தாம் அக்னிமர்ந்தான் தபசா ஜுவலந்தீம் வைரோஜனீம் கர்ம பலேஷு ஜுஷ்டாம் துர்காம் தேவீகம் சரணமகம் பிரபத்யே சுதர சிதர சே நமஹா அப்படின்னு துர்கா சுத்தம் சொல்லித்தோனோ. அப்படி அக்னியை போல தபஸாலும் ஜொலிச்சுருக்க அக்னியுடைய உஷ்ணத்தையாவது தாங்கிக்கலாம். தவறி போய் கை அக்னியில் பட்டு கொடுத்தனா ஏதோ அதுக்கு ஒரு ஆயின்மெண்ட் போட்டு உடனே டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்தா ரொம்ப பெரிய சேதம் இல்லாதபடி ரொம்ப மைனர் பேனாக இருந்தால் எப்படியோ தப்பிச்சுன்னு வந்துடலாம். ஆனால் தபஸுங்கிற அக்னியில் போய் விளையாட முடியுமா?
தாங்குவோம், அது யாராலும் தாங்க முடியாது, அதுக்கு மருந்து கிடையாது. அதனால நீ தபஸால அக்னியை போல ஜொலிச்சுட்டு இருக்கே, வேதம் தான் சொல்றது. அதனால ஒரு பக்கத்துல ஒன்னு அக்னியை போல ஜொலிச்சுட்டு இருக்கேன்னு சொல்றது, இன்னொரு பக்கம் அக்னிக்கு நமஸ்காரம் பண்றது வாக்காள நாங்கள் நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறோம்னு சொல்றது. இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கிற போது, அம்மா நான் முந்தின ஸ்லோகத்துல ஏதோ தாயார்த்த குழந்தை கேட்கக்கூடிய சுவாதீனத்தோட பாதத்தை தூக்கி சிரஸ்ல வைக்கணும்னு கேட்டுட்டேன், இப்ப என்ன தோன்றதுனாக்க, நான் கிட்டக்க வர முடியல, உன்னுடைய தேஜஸ் அப்படி இருக்கு, நாங்கள் தூரத்துல இருந்தபடியே நமஸ்காரம் சொல்றோம், நமோ வணக்கம் ப்ரூமஹா. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, நமஸ்காரம் பண்ணணும்னா உடம்பு தெம்பா இருக்கணும், குனிஞ்சு நிமிடத்துக்கு சிரமம் இல்லாமல் இருக்கணும். ஒருத்தருக்கு ஆபத்து எந்த ரூபத்துல வேணா வரலாம், ஒருத்தருக்கு உட்கார்ந்தா நிமிட முடியல, நின்னா உட்கார முடியல, சரீரம் சுவாதீனமா இல்லை, வாய் மாத்திரம் இன்னும் பேச்சு கொஞ்சம் இருக்கு, அவர் நமகான வார்த்தையால சொல்லலாமோனும். அப்புறம் ஒருத்தருக்கு வாயு கூட இழுத்து போயிடுத்து, பார்ஷ்வ வாயு பரலட்டிக் ஸ்ட்ரோக் வந்து வாயும் இழுத்து போயிடுத்து, அவர் மனசாரியாவது நமஸ்காரத்தை நினைக்கலாமோனும். அதனால நமஸ்காரங்கிறது எல்லாருமே வாக்கால் சொல்லக்கூடியதா இருக்கு சுலபத்துல, சில பேர் நமஸ்காரம் பண்ண முடியறது, சில பேருக்கு நமஸ்காரம் பண்ண முடியல. ஆனா வாக்கு மனுஷனா பிறந்தவன் எல்லாருக்கும் பேசக்கூடிய சக்தியை கொடுத்துருக்கியே, அப்படி பேசக்கூடிய சக்திக்கு பிரயோஜனமே உனக்கு நமஸ்காரம் வந்து வாக்கால் சொல்லதுதான். நம்மோ வாக்கம் ப்ரூமஹா நளினரமணீயாய பதயோகோ தவாஸ்மீ த்வந்த்வாய ஸ்புடருச்சி புடருச்சிரசாரக்தகபதே அசூயத்யத்யந்தம் யத் அபிகனநாய ஸ்பிருகயதே பசூனாமீஷானஹ பிரமதவன கங்கேதிதரவே. இல்லை இன்னும் ரொம்ப ரசமான ஒரு விஷயம், இந்த ஸ்லோகத்தை சொல்ற போது திடீர்னு சாயங்காலம் சன்னியாந்த உட்காரத்துக்கு முன்னாடி தோணித்து இந்த விஷயம், நவவித பக்தியை பற்றி பாகவதத்தில் பேசுகிறாள் பிரகலாத சுவாமி உபதேசம் பண்ற போது, காதால பகவானுடைய குணங்களை எல்லாம் கேட்கறது அதுதான் முதல் பக்தி சிரவணம்னு பேர். பகவானுடைய நாமாக்களையும் குணங்களையும் அவனுடைய கர்மாக்களையும் வாக்கார வாயார பேசுறது கீர்த்தனம், இது ரெண்டாவது விதமான பக்தி. மூணாவது ஸ்மரணம், அந்த பகவானுடைய மங்கள ஸ்வரூபத்தை திருப்பி திருப்பி நினைச்சு பார்க்கறது. பாத சேவனம், அவனுடைய சரணத்தை சேவிக்கிறது, அது நாலாவது விதமான பக்தி. அஞ்சாவது அர்ச்சனம், அவனுக்கு பூஜை பண்ணுறது. வந்தனம்ங்கிறது நமஸ்காரம், திருப்பி திருப்பி நமஸ்காரம் பண்ணுறது பகவானுக்கு. தாசியம், அந்த பகவானுக்கு கை கட்டி வாய் பற்றி குற்றேவல் பண்ணக்கூடிய தாசனாக இருந்து பணிவிடை செய்கிறது. சக்கியம், சமமாக சகாபாட்டமாக பாவித்து அந்த பகவான்கிட்ட நெருங்கி பழகிறது சக்கியம். ஆத்ம நிவேதனம், எல்லாத்தையும் உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் பகவானுக்குன்னு அர்ப்பணம் பண்ணுறது ஆத்ம நிவேதனம். இந்த ஒன்பது விதமான பக்திகளை தன் தகப்பனாருக்கு பிரகலாத சுவாமி உபதேசம் பண்ணிருக்கார். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியமாத்ம நிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணு பக்திச்சே நவரக்ஷணா கிரியதே பகவத் யத்தா தன்மன்யே அதீதமுத்தமம். இந்த ஒன்பது விதமான பக்திகளுக்கும் ஒவ்வொரு விதமான பக்திக்கும் ஒரு உதாரண புருஷர். எடுத்துக்காட்டா பாகவதத்திலேருந்து ஒரு ஒன்பது பேர், ராமாயணத்திலேருந்து ஒன்பது பேர் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கார். ராமாயணத்துக்கு சொல்ற போது சிரவணத்துக்கு ஆஞ்சநேயரை சொன்னார், கீர்த்தனத்துக்கு வால்மீகியை சொன்னார், ஸ்மரணத்துக்கு சீதாதேவி. எப்போதும் ராமேதி நாமேதி சதைவ புத்தியா விசிந்திய வாஹாச்சாம்ருவதீதமேவ சசியானுரூபம் ச கதம் தமர்த்தம் ஏவம் பிரபஷ்யாமி ததா ஸ்ருணோமி. பாதசேவனத்துக்கு பரதாழ்வார் சொன்னார், பரதாய பரம் நமோஸ்து தஸ்மே பிரதமோதாகரணாய பக்திபாஜாம் எதுபக்யமசேஷதப்ருதிவ்யாம் பிரதிதோராகவ பாதுகா பிரபாவஹ. அர்ச்சனத்துக்கு சபரியை சொன்னார், சபரியா பூஜித சம்யக்குன்னு சங்கேப ராமாயணத்தில் சொன்னேன். அதே மாதிரி வந்தனத்துக்கு சாக்ஷாத் விபீஷண சுவாமி சொன்னேன், தாசியத்துக்கு லக்ஷ்மணன், சக்கியத்துக்கு சுக்ரீவன், ஆத்ம நிவேதனத்துக்கு ஜட்டாயுசு. பகவானுக்காக மமகேதோஹோ அயம் பிராணானு முமோச்ச பதகேஸ்வரஹா, எனக்காக உயிரையே தியாகம் பண்ணிட்டேன் இந்த பக்ஷின்னு சுவாமி ஆரண்ய காண்டத்தில் கதர்ற
ஜட்டாயுசுரிய சரீரத்தை மடியில் போட்டு கதறான். அதனால ஒன்பது விதமான பக்திகளுக்கு ஒன்பது உதாரண புருஷால் ராமாயணத்தை சொன்னான். தன்யா ராமகதா ஸ்ருதௌது ஹனுமான் வல்மீகபு கீர்த்தனே சீதா சம்ஸ்மரணே பரந்து பரதா தத் பாதுகாராதனே பூஜாயாம் சபரி பிரணாமகரணே லங்காதிபோ லக்ஷ்மண தாசியே சக்கியகுணே ரவிசுதா தனு பரித்யாகே ஜட்டாயுர்னவா. இதே மாதிரி பாகவதத்தில் ஒரு ஒம்பது பேர் சொல்லியிருக்கார். ஸ்ரவணத்துக்கு பரீட்சித்து, கீர்த்தனத்துக்கு சுகாச்சாரியார், பிரகலாதன் ஸ்மரணத்துக்கு, பாதசேவதத்துக்கு மகாலட்சுமியை சொன்னார், அர்ச்சனத்துக்கு பிருத்து சக்கரவர்த்தியை சொன்னார், வந்தனத்துக்கு அக்ரூரை சொன்னார், தாசியத்துக்கு கருடாழ்வார், சக்கியத்துக்கு அர்ஜுனன். ஏன்னா ரெண்டு சைன்யங்களுக்கு நடுவில் கொண்டு போய் தேரை நிறுத்து யாரோட யுத்தம் பண்ணும் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். சேனையோகோ உபயோர் மத்தியே ரத்தம் ஸ்தாபகமேச்சுதா யாபதேதான் நிதிக்ஷேகம் யோத்துக்காமான் அவஸ்திதான் யாரு சொல்ல முடியும்? பகவான்கிட்ட போய் இப்படி சம்பளம் வாங்காத ஒரு சாரதி இடத்துல இப்படி யாரு உத்தரவு போட முடியும்? சக்கியத்துக்கு அர்ஜுனன் சொன்ன. ஆத்ம நிவேதனத்துக்கு மகாபலி, எல்லாத்தையும் சமர்ப்பித்த தனுபித்த நிர்மலாச்சல பக்திதா சரிதோ பலினாச்சித்திரம் ஸ்வமேவ அற்பயத் அச்சுதகான்னு ஸ்ரீதரர் வியாக்கியானம் பண்ணுற மாதிரி தன்னுடைய சரீரத்தை, தன்னுடைய பணத்தை, தன்னுடைய திரவியத்தை, எல்லாத்தையும், மனசை எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண மகாபலி. இப்படி ஒம்பது பேர் திருஷ்டாந்தம். ஒம்பது பேருக்கும் பலன் ஒன்று தான். முக்தி, முக்திங்கிற பதம் எல்லாருக்கும் காமன். அவள் போன பாதைகள் வேறையே தவிர பலன்ல வித்தியாசம் இல்லை. விஷ்ணோஸ்து ஸ்ரவணே பரீட்சித பவது வையாசகி கீர்த்தனே பிரகலாதஸ்மரணே ததங்கிரி பஜனே லக்ஷ்மீஹி ப்ருது பூஜனே அக்ரூரஸ்துவிபந்தனே தகருடா தாஸ்யே சகித்வே அர்ஜுனா சர்வஸ்வாத்ம நிவேதனே பதிரபூத் முக்திர் நவானாம் பலம். இப்படி ஒன்பது விதமான பக்திகளுக்கு பாகவதத்திலேருந்து ஒன்பது உதாரண புருஷா சொல்லியிருக்கார். சௌந்தர நிலகரிலேயும் இந்த ஒன்பது விதமான பக்தியும் பார்க்க முடியும். அதுக்காக தான் இந்த உபோத்காத்தத்தை சொல்லித்து ஸ்ரவணத்தை அங்கே கவீனாம் சந்தர்ப ஸ்தபக மகரந்தைகரசிகம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். அம்பாளுடைய நேத்திரத்தை சொல்கிற போது ரெண்டு காதும் மகாகவிகள் சொல்லக்கூடிய உயர்ந்த கருத்துக்களை எல்லாம் கேட்கறதுலேயே ரசனை கொண்டதாக இருக்குதுன்னு சொன்னேன். அங்கே ஸ்ரவணம் அப்புறம் கீர்த்தனம் தொட்ட இடங்களெல்லாம் ஹிமகிரி தனையே அப்படி அகராஜன்ய தனையே தரணிதர ராஜன்ய தனையே நகபதி பதாகே இப்படியெல்லாம் அம்பாள் பல இடங்களில் அபர்ணே உமே இப்படியெல்லாம் கூப்பிடுறாரோன்னு மாதகா இப்படியெல்லாம் கூப்பிடுறாரோன்னு இது கீர்த்தனம். அப்புறம் ஸ்மரணம் எங்கனாக்க அம்பாள் ஹிருதித்வாமாதத்தே ஹிமகரசிலாமூர்த்தி மிவயகா 20வது ஸ்லோகம். ஹிருதயத்தில் யார் அந்த சந்திரகாந்த கல்லை போல திவ்யமான காந்தியோட உன்னை யார் தியானம் பண்ணுறாளோ அவளுக்கு ஏற்படக்கூடிய சக்தியை பற்றி சொன்னார். அங்கே ஸ்மரணம், பாத சேவனம், அம்பாளுடைய பாதத்தை பற்றி 7 ஸ்லோகங்கள் சொல்கிற போது அந்த பாதத்துடைய பெருமை இப்போ தானே பார்த்தோம். ஸ்ருதீனாம் மூர்தாரகா தததி தவையவும் சேகரதையா, இதெல்லாம் 7 ஸ்லோகங்களும் பாத சேவனமாக தான் இருக்கு. அப்புறம் அர்ச்சனம், ஹரிஸ்துவாமாராத்ய பிரணதஜன சௌபாகிய ஜனனீம் 5வது ஸ்லோகம். புராணாரீ பூத்வா புரரிபுமபி க்ஷோபமனயது அங்கே ஆராத்தியன்னு சொல்கிற போது அர்ச்சனத்தை சொன்னேன். அதே மாதிரி வந்தனம், அம்பாளுக்கு நமஸ்காரம் பண்ண நமோ வாக்கம் ப்ரூமஹா இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஸ்லோகம் வந்தனம். தாஸ்யம், பவானித்வம் தாசேமயி விதர திருஷ்டிம் சகருணாம் இது ஸ்தோசும் வாஞ்சன்னு கதயதி பவானித்வம் இது யஹ ததைவத்வம் தஸ்மீ திசசி நிஜ சாயுஜ்ய பதவி முகுந்த பிரம்மேந்திர ஸ்புடமகுட நீராஜித பதம். அது தாசிய பாவத்தை சொன்ன. சகீஷு ஸ்மேராதே மயி ஜனனி திருஷ்டி சகருணான்னு 51வது ஸ்லோகம் முடியிறது. அங்கே சகீஷு ஸ்மேரான்னு சொல்கிற போது சக்கிய பாவத்தை சொன்ன. அதே மாதிரி ஆத்ம நிவேதனம், எல்லாத்தையும் அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ணுறது. பின்னாடி ஸ்லோகத்தை நிமஜ்ஜன் மஜ்ஜீவகா கரணச்சரணகா ஷட்சரணதாம்னு ததானே தீனேபியகாங்கிற ஸ்லோகம் அப்படி முடியறது. அது ஆத்ம நிவேதனமாக இருக்குது. அதனால நலவிதமான பக்தியும் அம்பாளுடைய ஸ்வரூப வர்ணனத்தை மாத்திரம் சொல்லியிருக்காள். 42வது ஸ்லோகத்திலேருந்து நினைக்கப்படாது.
நவவிதமான பக்தியும் இருக்கு, இதுல அத்வைத சாஸ்திரம் இருக்கு, யோக சாஸ்திரம் இருக்கு, சாக்த தந்திரங்களுடைய சாரம் இருக்கு, விசிஷ்டாத்வைத்தம் இருக்கு. சரீரம் துவம்சம் போகம்னு சொல்ற போது சரீர ஷரீர பாவத்தெல்லாம் சொல்ற போது விசிஷ்டாத்வைத்தத்தை சொல்ற மாதிரி இருக்கு. கபிலர் உபதேசம் பண்ண சாங்கியத்துடைய சாரம் இருக்கிற மாதிரி இருக்கு. எல்லாத்தையும் சொல்லிவிட்டார் இந்த சௌந்தரலகிரியில, எல்லாத்தையும் சொல்லிவிட்டார். இத்தனை ஒன்பது விதமான பக்திகள் சொன்னாலும் கூட, சிரவணம் கீர்த்தனம் ரெண்டும் நமக்கு ரொம்ப சுலபம்னு சொன்னாலும் கூட, நாம் ரொம்ப ஆக்டிவாக செய்யக்கூடியது நமஸ்காரம் ரொம்ப முக்கியம். சிரவணம் கீர்த்தனம் எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் இந்த நமஸ்காரம். நமஸ்காரத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கார் கனகதாராஸ்தவத்தில். நமஸ்காரம் பண்ணிவிட்டா அம்பாளுக்கு நமஸ்காரம் பண்ணால் அது என்ன பண்ணும் தெரியுமா? அது வந்து சாம்ராஜ்ய பதவியத்தில் பதவியை தூக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, எல்லா விதமான கஷ்டங்களையும் வேரோட கிள்ளி எரிகிற மாதிரி இருக்கு. எல்லா இந்திரியங்களுக்கும் பரவ திருப்தி கொடுக்கக்கூடியதா இருக்கு நமஸ்காரம். அப்பேற்பட்ட நமஸ்காரம் மாத்திரம், நமஸ்காரம் பண்ணக்கூடிய பாக்கியம் மாத்திரம் எனக்கு கிடைச்சா போரும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். அந்த ஸ்லோகத்தை நேரம் பார்த்தா எனக்கு மாத்திரம் கிடைச்சா போரும்னு இருக்கிற மாதிரி இருக்கு. மாமேவ மாத தனிஷம் கதைகந்து மானியன்னு முடிகிறது அந்த ஸ்லோகம் கனகதாராஸ்தவத்துல. ஆச்சாரியாள் தன்னலமே இல்லாமல் லோகக்ஷேமத்துக்காகவே வாழ்நாள் முழுக்க அர்ப்பணம் பண்ணவா, எனக்கு மாத்திரம் கிடைக்கட்டும்னு கேட்பாடா? நிச்சயமாக கேட்க மாட்டேன். மகாபிரிவா தான் இந்த அர்த்தத்தை அழகாக எடுத்து அந்த பொயட்ரின்னு வரும்போது பிளேஸ்மெண்ட் ஆஃப் வேர்ட்ஸ் மாறும். அந்த வார்த்தைகளை மாற்றி ரெகுலராக ப்ரோஸ் ஆர்டராக கன்வெர்ட் பண்ணிக்கணும். மாமேவங்கிற இடத்துல அந்த ஏவ தூக்கி தொத் வந்தனானியேவ மாம் கலையன் தூ அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அது எப்படி இருக்கு அப்படின்னாக்க, சம்பத்கராணி சகலேந்திரியனந்தனானி சாம்ராஜ்யதான விபவானி சரோருகாட்சி துவத்வந்தனானி துரிதோத்தரணோத்யதானி மாமேவ மாதரனிஷம் கதையந்து மான்யே துரிதா ஹரணோத்யதானின்னு இருக்கு புஸ்தகங்கள்ல, தெளிவாக திருத்தி கொடுத்துருக்கா. துரிதோத்தரணோத்யதானி அதாவது உத்தரம்னா வேரோட கிள்ளி எறிகிறது, ஹரணம்னா திருடுறது. மேலேருந்து செடியை கிள்ளி விட்டா கூட துருதா ஹரணமாக போயிடும். ஆனால் வேர் இருக்கிற மட்டும் மறுபடியும் ஒரு மழை பெஞ்ச உடனே ஒரு தொழில் விட்டுக்குமே, அந்த மாதிரி விடாமல் இருக்கணும்னு வேரோட துரிதம்னு சொல்லக்கூடிய கஷ்டத்தை வேரோட கிள்ளி எறிஞ்சிடுமா. பிரணாமோ துக்கசமனகா தந்தமாமி ஹரிம்பரம்னு பாகவதத்தில் கடைசி ஸ்லோகத்தில் சொல்கிறார். பகவானுடைய சரணத்தை நமஸ்காரம் பண்ணால் துக்கங்கள்லாம் சமணமாகும். எல்லாத்தையும் விட பெரிய துக்கம் ஒரு அம்மாவுடைய கர்ப்பத்தில் வந்து பிறக்கிறோமே, ஜென்மம் எடுத்துட்டே இருக்கோமேங்கிற துக்கம் தான். அந்த துக்கத்தையும் வேரோட கிள்ளி எரிஞ்சிடும் அம்பாளுடைய வந்தனம். சம்பத்தை கொடுக்கும், அப்பேற்பட்ட வந்தனம் பண்ணக்கூடிய பாக்கியம் மாத்திரம் எனக்கு கிடைச்சா போதும்னு பிரார்த்திக்கிறாள் இங்கே கனகதாராஸ்தவத்தில். என்ன அர்த்தம்னா, இதில் ரெண்டு விஷயங்கள். வந்தனம் பண்ணக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கணும்னா ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தானே குறிஞ்சி நிமிர்ந்து நமஸ்காரம் பண்ண முடியும். பக்தியும் இருக்கணும், குறிஞ்சி நிமிடக்கூடிய சக்தி இருக்கலாம். ஜிம்மில் போய் தண்டால் போட்டுன்னு இருக்கேன்னு சொன்னால் பிரயோஜனம் இல்லை. அம்பாள்கிட்ட பக்தி இருந்தால் தான் அந்த எக்ஸசைஸாக இல்லாமல் அது ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸாக, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் மஸ்ட் பி டிரான்ஸ்ஃபார்ம்ட் அண்ட் சப்ளிமேட்டட் இன் டு ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸ். பக்தி இருந்தால் தான் டிவோஷன் இஸ் தி கேட்டலைசிங் ஏஜென்ட் which will transform a merely physical exercise into a spiritual exercise which will prove absolutely beneficial to this jeeva. அந்த மாதிரி செய்யறதுக்கு பக்தி ரொம்ப தேவை. அதனால பக்தியும் இருக்கணும், உடம்புல ஆரோக்கியம் இருக்கணும், ரெண்டும் இந்த ரெண்டு பிரார்த்தனையும் அடங்கி இருக்குதுல. சம்பத்கராணி சகலேந்திரியனந்தனானி சாம்ராஜ்யதான விபவானி சரோருகாட்சி துத்வந்தனானி துரிதோத்தரணோத்யதானி மாமேவ மாதர நிஷம் கலகந்து மான்யே. தியாகராஜ சுவாமிகளும் திருப்பி திருப்பி நான் உனக்கு நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்கேன்ப்பா அப்படின்னு பரமேஸ்வரனை பார்த்து சித்தரஞ்சனி கீர்த்தனை ரொம்ப பிரசித்தமான கீர்த்தனை. அதில் நம்ம சாதாரணமாக சங்கீதத்தை மாத்திரம் அனுபவிக்கிறோம், அதில் இருக்கக்கூடிய சாகித்யத்துடைய பாவம் என்னங்கிறத நினச்சி பார்க்கறதுக்கு அவகாசம் இல்லை, நமக்கும் அர்த்தம் புரியலை பல சமயங்களில். வாரம் வாரம்னா திரும்பி திரும்பின்னு அர்த்தம். மோதகர நிகமோத்தமசம மோதகர நிகமோத்தம சாம வேத சாரும் வாரும் வாரும் மோதகர நிகமோத்தம சாம வேத சாரும் வாரும் வாரும்
நாத தனுமனிஷம் சங்கரம் நமாமி மே மனசா சிரசா நாத தனுமனிஷம். இப்படி தியாகேருவாள் பாடினாள்னா நாராயண தீர்த்தர் ஒரு தரங்கம் மிளகரியில பாடியிருக்க. இந்த சத்குரு சுவாமி என்ன பண்ணிவிட்டார், பஜனை சம்பிரதாயத்தில் மூணு நாலு பாகங்களாக இருக்கு. முதல்ல அது கணேஷாதி தியானம் பரியந்தும் ஒரு பாகம், அப்புறம் திவ்யநாம சங்கீர்த்தனம் ஒரு பாகம், டோலோத்சவம்னு ஒரு பாகம், உஞ்சமிருத்த சம்பிரதாயம்னு ஒன்றும், அப்புறம் சீதா கல்யாணம் ராதா கல்யாணம், இதை தவிர பவளம் பூ ஹாஸ்யக்கேரிக்கை ஆஞ்சநேய உற்சவம், இந்த மாதிரி மூணு நாலு பாகங்களாக அஞ்சாறு பாகங்களாக இருக்கு. அதில் டோலோத்சவ சம்பிரதாயத்தில் கடைசியில் இந்த விலகரி தரங்கத்தை ஜோடிச்சு கொடுத்தார் சத்குரு சுவாமிகள். அந்த தரங்கத்துடைய பல்லவியை பார்த்தா என்னுடைய ஆசையை நீ நிறைவேற்றி வைக்கணும்னு இருக்கு. புரய மம காமோ கோபாலா புரய மம காமம். என்ன இத்தனை நாள் பஜனை பண்ணிவிட்டு மணிக்கணக்கா நாம சங்கீர்த்தனம் பண்ணிவிட்டு ஆசைன்னு ஒன்று இருக்கலாமா, ஆசையை நிறைவேற்றி வைக்கணும்னு பகவான்கிட்ட போய் காமியமா பிரார்த்திக்கலாமா அப்படின்னா அந்த ஆசை என்னங்கிறது அனுபல்லவியை பார்த்தால்தான் தெரியும். திரும்பி திரும்பி உனக்கு நான் வந்தனம் பண்ணிகிட்டே இருக்கணும்ப்பா, நான் வேற ஒன்றும் கேட்கல, விழுந்து விழுந்து திரும்பி திரும்பி நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு நமஸ்காரம் போராது, வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் போரும்னு சொல்கிற மட்டும் நமஸ்காரம் பண்ணோம்னு வடகதை சம்பிரதாயம் அந்த மாதிரி திரும்பி திரும்பி நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்கணும். அது நீ ஒரு முறை நமஸ்காரம் பண்ணால் கூட அனுகிரகம் பண்ணிடுவேன். சகத் பிரபன்ன ஜன சம்ரக்ஷண தீட்சிதா சகதேவ பிரபன்னாக தபாஸ்மி இது சகாச்சத்தேன்னு ஸ்ரீமத் ராமாயணத்தில் சுவாமி சரமஸ்லோகத்தில் சொன்ன மாதிரி ஒரே ஒரு முறை நான் ஒன்று சேர்ந்து வந்து சொன்னால் ரட்சிக்கிறதுக்கு தயாராக இருக்கார் சுவாமி. ஆனால் நான் ஃபார் தி ஷியர் ஜாய் தட் ஐ டிரைவ் ஃப்ரம் ப்ராஸ்ட்ரேட்டிங் பிஃபோர் யூ, அந்த ஒரு ஆனந்தத்துக்காக திருப்பி திருப்பி நான் நமஸ்காரம் பண்ணிட்டே இருக்கணும். வாரம் வாரம் வந்தனமஸ்துதே வாரம் வாரம் வந்தனமஸ்துதே வாரிஜதள நயனா கோபாலா புரய மம காமோ கோபாலா புரய மம காமம். இப்படி நமஸ்காரத்தை திருப்பி திருப்பி பலமுறை செய்யணும்னு பெரியவாள்லாம் ஆசைப்பட்டு சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஆச்சாரியா நமக்கேகினே சக்த கேச்ச பிதுப்யம் நமச்சாகதுப்யம் நமக்குட்டாயா நமசிந்தவே சிந்து தேசாயதுப்யம் புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. எத்தனை முறை நமஸ்காரம் பண்ணா என்ன அந்த நமோ நமோ அப்படின்னு ராகவாயா நமோ நமோ ராகவாயான்னு தியாகேருவாள் பாடின முதல் கீர்த்தனைன்னு பெரியவாள்லாம் சொல்லுவான். பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்கணும், அம்பாளுக்கு நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால தான் சூரிய நமஸ்காரம்னு சொன்னாக்க இந்த பத்ரங்கர்ணே விஷ்ணு யாம தேவாகான்னு சாந்தி ஆரம்பிக்கிறதுலேருந்து தபஸ்வி புண்ணியோ பவதி தபஸ்வி புண்ணியோ பவத்தின்னு கடைசி வாக்கியம் 132வது தசினி, அதுக்கப்புறம் மறுபடியும் சாந்தி பத்ரங்கர்ணே பீன்னு ஆரம்பித்து அந்த 9 வாக்கியங்கள் சொல்லணும். இது ஆரம்பித்ததுலேருந்து முடியிற மட்டும் ஒரு மணி நேரம் கான்ஸ்டண்ட்டாக நான்ஸ்டாப்பாக நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருப்பா, வாக்கு சொல்லிகிட்டே இருக்கும் பிரச்சனத்தை. அப்படிதான் பெரியவாள்லாம் அனுஷ்டானம் பண்ணுவா. ஒரு 3-4 கலமரம் முன்னாடி அப்படியெல்லாம் இருந்து அனுஷ்டானத்தில் இருந்தது. அப்படி நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்கணும். நமஸ்காரம் பண்ணிட்டே இருந்தால் ரொம்ப நமஸ்காரம் நிறைய பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. நமஸ்காரம் நிறைய பண்ணால் உடம்பு சுனத்தை கேட்கணுமே, ஒரு 10 நமஸ்காரம் பண்ணதுக்குள்ளே கொஞ்சம் இடுப்பு பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் வாக்கார நமகான சுலத்தில் எத்தனை முறை சொன்னாலும் வாக்குக்கு ஒன்றும் சிரமம் இல்லை. அதனால தான் வாக்கால உன்னுடைய 2 சரணத்துக்கும் நமோ வாக்கம் ரூமகா நடினரமணியாய பதயோகோ தவாஸ்மி துவந்த்வாய ஸ்புட ருச்சிரசா ரக்த கபதே அசூயத்யத்யந்தம் யத் அபிஹனநாய ஸ்பிருகயதே பசூனாம் ஈஷானஹ பிரமதவன கங்கேரி தரவே. அந்த அம்பாளுடைய சரணத்தை நமஸ்காரம் பண்ணி பிரார்த்திச்சோன்னா முந்தின ஸ்லோகத்தில் சொன்ன பலம், அம்பாளுடைய பாதத்தை தூக்கி நம்ம சிரஸ்ல வச்சு ஸ்பர்ஷ தீட்சை கொடுக்கக்கூடிய பலன் நமஸ்காரம் பண்ணுறவாளுக்கு கிடைக்கும்னு ரெண்டையும் சேர்த்து பார்க்குற போது இப்படி தோணுது. இந்த 2 ஸ்லோகங்கள் தான் இன்றைக்கி ஆயிருக்கு. நாளைக்கு மேலே தொடர்ந்து இந்த பாதார விந்தத்துடைய பெருமையை நாளைக்கு தொடர்ந்து பார்ப்போம். நாளைக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரதோஷம் காலத்தால் 8-23 மட்டும்தான் துவாதிசி இருக்குது. மடத்த பஞ்சாங்க பிரகாரம் வாக்கிய பஞ்சாங்காராளுக்கு இன்றைக்கி துவாதிசியாக இருக்கும். ஸ்மார்த்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவாளுக்கு மருத பஞ்சாங்கக்காரன் திருக்கிடத்துக்காரர்களுக்கு நாளைக்கு சொல்பமாக இருக்குது துவாதிசி. அப்புறம் பிரதோஷம் சங்காரம், பிரதோஷ பூஜை பண்ணியே
அதில் ரொம்ப ஈடுபட்ட புது பிரிவாக பிரதோஷத்தன்னைக்கே திரையோதசி தித்தியிலேயே சரீரத்தை விட்டுட்டா, மகாசமாதி அடைஞ்சுட்டா. நாளைக்கு அவளுக்கும் சேர்த்து நமஸ்காரம் பண்ணி நாளைக்கு வெள்ளிக்கிழமை அம்பாளுடைய தினம், பரமேஸ்வரனுக்கு விசேஷமாக இருக்கக்கூடிய பிரதோஷம், நமக்கு காமாட்சி ஸ்வரூபமாக சந்திரமொழி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய குருவுடைய ஆராதனை எல்லாம் சேர்ந்து இருக்கு. நாளைக்கு எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையணும். அயி நிஜுங்கிருதி மாத்திர நிராகிருத துங்க விலோச்சன துங்க சதே சமர விசோஷித சோனித பீஜ சமுத்பவ சோனித பீஜலதே சிவ சிவ சும்ப நிசும்ப மகாகவ தப்பித பூத பிசாச்சரதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைல சுதேகே. மங்களம் மஸ்கரீந்திராஜ மகனீய குணாத்மனே, அனந்தராம யதகே ஸ்ரவணானந்தனாயினே, சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகிச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராஜ மங்களம், காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதகாயினே, அஞ்சனா பாக்ய ரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவ, ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜே, ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜே. ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்க்கேன மகீ மகீஷாஹ, கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம், லோகாஃ சமஸ்தாஃ சுகினோ பவந்து. காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. த்வதீயம் வஸ்து காமாட்சி துப்யமேவ சமர்ப்பகேதே நத்வதங்கிரிகமதே ரதிம்மே யச்ச சாஸ்வதீம் யதக்ஷரபதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனந்து யத்பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராஶ்ச பதபாதாக்ஷராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ பரமேஸ்வரி க்ஷமஸ்வ பரதேவதே யதக்ஷர பதபிரஷ்டம் மாத்ரா ஹீனந்து யத்பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவி நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராஶ்ச பதபாதாக்ஷராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ பரமேஸ்வரி க்ஷமஸ்வ பரதேவதே. யஜ்யேஷாச்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே. ஸ்ரீ ஹரயே நம குருவாயூரப்பா சரணம். நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே. வாசுதேவ காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிக பாதுகே சரணம். தனுரனு சங்கரன க்ஷண சங்க பரிஸ்புரதங்க நடத் கடகே கனகபிஷங்கபிருஷத்கனிசங்கரசத்பட்டசிங்கஹதாவடுகே கிருதச்சதுரங்கபலக்ஷிதிரங்ககடத்பகுரங்கரடத்படுகே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே. சகதேனா.